ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதா 18 நாள் வகுப்புக்கு எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு 13வது சாப்டர். ஓகே, 13வது சாப்டர். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்? ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களூர் கோயிலுக்கு வந்திருக்கோம். எல்லாரும் ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் ஜபிக்கணும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. யா பிரபுஜி, நீங்க தான் படிக்கணும். பிரபுஜி என்ன பேர்? எங்க ராதாகிருஷ்ணன் பிரபுஜியா? இங்க இருக்கீங்க. எஸ், ஹேண்ட் ரைஸ் பண்ணாலும் மேல வந்து படிக்கிறலாம். பிரணதி படிக்கிறலாம். ராதாகிருஷ்ணன் பிரபுஜி அன்மியூட் பண்ணு. படிங்க மாதாஜி. வெரி குட், படிங்க. ஹலோ, படிங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஞானஸ்ய ஞானஸ்ய ஷலாகய சசுகர் உஸ்மிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வஸ்யம் ரூபः கதாமகியம் ததாதி சஸ்வ பதாந்திகம் வந்தேஹம் ஸ்ரீ குரோஹ ஸ்ரீ யுத பத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவஸ்ய ஸ்ரீ ரூப சாஜனம் சஹகண ரகுநாதன் விதம் தம்சே ஜீவம் சாத்வைதம் சவதூதம் பரிஜனசகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விசாகான் விதாம்சே ஹே கருண சிந்த் தீன பந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தத நமஸ்துதே தப்த காந்தன கௌராங்கி ராதா விருந்தாவனேஸ்வரி வருஷபானு சுதாதேவி பிரணமாயி ஹரிப்ரயே வாஞ்சா கல்பதருஷ்ய கிருபா சிந்துப்ய ஏவச பீதானாம் பாவனேபியோ பாவனேஸ்ய பாவனேபியோ வைஷ்ணவ வத்ஸ்ய நமோ நமः. பிரபுஜி, வைஷ்ணவேபியோ பியோ பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. நமோ பரமஸ்யம் யதோ தேவாய கோ பிரம்மஹன்ன ஹிதாய ச ஜகத் ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமः. நமோ மகாந்தஸ்ய கிருஷ்ண பிரம்ம பரதயதே கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைதன்ய நாம்னே கௌர தவிஷ்ய நமः. குருவே கௌ சந்திராய ராதிகாய ததாஸ்யே ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமः. நமः ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ணா பிரஸ்தாய பூத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமியின் இதி நாமினே நமஸ்தே சாரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்வேஷேஷான் வியாதி வாஸ்யாத்ய தேசதாரிணே பஞ்சதத்வமகம் கிருஷ்ணம் பக்தரூபஸ்வரூபம் பக்தவதாரம் பக்தாக்ஷம் நமாமி பக்தநாக்ஷியம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே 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 சொல்லாதீங்க, ஹரே ஹரே ஹரே. ஓகே, அது பிராக்டிஸ் பண்ணிட்டீங்க அந்த மாதிரி ஹரே ஹரே சொல்லி. பிராக்டிஸ் ஸ்டார்டிங்ல இருந்து அப்படியே பண்ணிட்டேன். அதான், அதாவது அரோ ஹரா அப்படி எல்லாம் சொல்லி பழகி இருக்கீங்க. இதுவும் ஹரே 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 ஹரே. அப்போ இப்ப நம்ம பகவத்கீதா 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள் அந்த வகுப்புக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு அத்தியாயம் 13. அப்புறம் அது டைட்டில் என்னது? க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகா. க்ஷேத்திரம்னா என்னது பார்க்கலாம். க்ஷேத்ரஜ்ஞன் 6 கொஸ்டின் கேட்கிறார். அப்புறம் இயற்கை, அனுபவிப்பவர் மற்றும் உணர்வு, இதை பத்தி படிக்கிறோம்.
அவருடைய தெய்வீக அருள் அபிசரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா ஸ்தாபகர் ஆச்சாரியா கிருஷ்ண உணர்விற்கான சர்வதேச சங்கம் போதனைகளின் அடிப்படையில் நம்ம இதெல்லாம் படிக்கிறோம். அத்தியாயம் 12 மறுபரிசீலனை விடுவிடன் படிச்சுடலாம். பக்தி எதிராக உருவமற்ற நிலை. பக்தி வந்து என்னது உருவமுள்ள பகவானை வந்து ஒரு உருவம் வச்சு நம்ம வந்து ப்ரே பண்ணணுமா இல்ல அரூப ரூபத்துல வந்து தொழணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது இப்ப பகவானே சொல்ற ரூபத்தோட வழிபடுறதுதான் சிறந்தது அப்படிங்கிற. பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகள் என்னதுன்னு பார்த்தோம். அப்புறம் கிருஷ்ணருக்கு அன்பான தகுதிகள் என்னெல்லாம் நம்ம கிட்ட தகுதி இருந்தா பகவானுக்கு ரொம்ப நம்மள பிடிக்கும், கடைசியில அதீவமே பிரியான்னு சொன்னோம். சோ அந்த தகுதியெல்லாம் நம்ம வந்து வளர்த்துக்கணும். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? 13 சுருக்கம். அர்ஜுனனின் 6 கேள்விகள். ஏதத் வேதித்தும் இச்சாமி, இதெல்லாம் எனக்கு கேட்கணும்னு ஆசையா இருக்கு, கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கு அப்படிங்கிற. என்னது? க்ஷேத்திரம் மற்றும் க்ஷேத்திரஜ்ஞம், ஞானத்தின் விளக்கம். க்ஷேத்திரம் அப்படின்னா என்னது? ஒரு களம், ஒரு இடம் அப்படி. அது உள்ள போய் டீட்டெயில் படிக்கலாம். அது தெரிஞ்சுக்கவர் யாரு அப்படின்னா ஓகே, அது வந்து 2ல இருந்து 7 வரைக்கும். க்ஷேத்திரஜ்ஞம் சாப்பிமாம் வித்தி, அறிவை பெறுவதற்கான செயல்முறை. இந்த ஞானத்தை வந்து படிக்கணும். அந்த அறிவை எப்படி பெறணும் அது பத்தியும் நம்ம வந்து இந்த என்னது செயல்முறை, இந்த ரூல்ஸ் எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி படிக்கணும். மயிசா அனன்ய யோகேன, மயிசா அனன்ய யோகேன. ஓகே. ஞேயம் அறிவின் பொருள். எதை பத்தி படிக்க போறோம்? சர்வத பாணிபாதம் தத் சர்வத்தோ. பிரகிருதி புருஷா மற்றும் அதன் ஒற்றுமை. பிரகிருத்தினா என்னது, புருஷானா என்னது, அவங்களுடைய ஒற்றுமை எப்படி அப்படின்னு 20ல இருந்து 26. காரணம் கூட சங்கோ அஸ்ய. அறிவின் பார்வை 27 35. க்ஷேத்திர க்ஷேத்திரஜ்ஞயோர் ஏவம் அந்தரம் ஞான சக்ஷுஷா. இதெல்லாம் நம்ம வந்து உள்ள போய் பார்க்கலாம். ஓகே, இப்ப வந்து நம்ம வந்து 2 ஃபேஸ் பார்த்துட்டோம். ஃபர்ஸ்ட் வந்து கர்மயோகா பார்த்தாச்சு, அடுத்தது வந்து பக்தி யோகா இப்ப நேத்தியோட முடிச்சிட்டோம். இனிமே வந்து ஞான யோகா. ஓகே, மூணு பிரிவுகளா வச்சிருக்கா. ஆனா எல்லாத்தையும் அடிப்படை பக்தி தான் வேணும். அது கர்ம யோகாவா இருந்தாலும் பக்தியோட தான் கர்மம் பண்ணணும். கர்மம்னா என்னது? ஆக்ஷன். அப்புறம் வந்து இப்போ லாஸ்ட் சாப்டர் வந்து ஞானம். என்ன ஞானம்? பக்தியில எப்படி இருக்கணும், பக்தியில எப்படி முன்னுக்கு போயிட்டு இருக்கணும், அதுதான் படிக்கணும். சோ அந்த ஞானத்தை வளர்த்துக்கிறது. இப்ப அந்த 6 இது என்ன பார்த்தோம்? டோட்டலி பக்தியோட தான் பார்த்தோம். நேற்றுக்கு 12வது சாப்டர்ல என்ன படிச்சோம்? இப்படி எல்லாம் பக்தி பண்ணலாம்னு சொல்லிட்டு பகவானே சரி அது பண்ண முடியலையா, இந்த மாதிரி பண்ணு, இந்த மாதிரி பண்ண முடியல, அப்படி பண்ணு சொல்லிட்டு அவர் இறங்கி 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 வர. ஆனாலும் பக்தி பண்ணுங்க அப்படின்ட்டு. பக்தி உச்சம் என்றால் ஞானம் ஏன் கடைசி 6 அத்தியாயங்களில் முன்வைக்கப்படுகிறது? இந்த மாதிரி சில பேருக்குலாம் கொஸ்டின் வரும். வந்து எப்பவுமே நம்ம வந்து ஒரு புக் வாங்கினோம்னாக்கா வந்து ஸ்டார்டிங்ல கொஞ்சம் படிச்சு பார்ப்போம், மிடில் எல்லாம் படிக்க மாட்டோம். திரும்பி லாஸ்ட் எண்டு படிச்சா புரிஞ்சு போயிடும் இந்த ஸ்டோரி என்னதுன்னு. சோ அந்த மாதிரி இருக்கும்போது என்ன லாஸ்ட் வந்து இட்ஸ் லைக் மாரல் ஆஃப் த ஸ்டோரி அந்த மாதிரி இருக்கும். இதுல இந்த ஸ்டோரியில என்ன கொடுத்திருக்கு அப்படின்னு. சோ இது வந்து பக்தி தான் உச்சம்னா அப்ப ஏன் ஞானம் கடைசியில கொடுத்திருக்குன்னு சொல்லிட்டு இப்போ அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்காங்க. 6 பிரிச்சதுல லாஸ்ட் வந்து ஞானத்தை பற்றி கொடுத்திருக்கா. உண்மையில் முழு பகவத்கீதையும் பக்தி ஒன்றாவது 6 அத்தியாயங்களில் வேலையின் மூலம் பக்தியை எவ்வாறு அடைவது என்பதை பற்றி விவாதிக்கின்றன. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம 6 இதுவும் என்ன பார்த்தோம்? கர்மா, கர்மா, அகர்மா, விகர்மா எல்லாம் பார்த்தோம்னா பகவானை நினைத்து பண்ற செயல்களை பத்தி பக்தியோட பண்றதுதான் நம்ம வந்து பார்த்தோம். கடைசி அதெல்லாம் அங்கதான் போய் சேர்றது. கடைசியில பக்தியோட இலக்குல தான் போய் சேரும். கடைசி 6 அறிவின் மூலம் எதை எவ்வாறு அடைவது, இது பக்தியை எவ்வாறு அடைவதுதான். அந்த ஞானத்தை தான் நம்ம வந்து இப்ப பெற போறோம். இந்த 13ல இருந்து 18 சாப்டர் வரைக்கும் அதான் பார்க்கணும் என்பதை விவரிக்கிறது. நடுத்தர 6 பக்தியை பற்றி விவாதிக்கிறது. நடுத்தர 6 சாப்டர்ஸ் வந்து பக்தியை பற்றி நல்லா விவாதிக்கிறதுன்னு நல்லா டீட்டெயிலா சொல்லியிருக்கு. மேலும் 12வது அத்தியாயத்தில் கிருஷ்ணர் தனது பக்தர்களை தனிப்பட்ட முறையில் பிறப்பு மற்றும் இறப்பிலிருந்து எவ்வாறு விடுவிக்கிறார் என்பதை விளக்கினார். ஆகவே கடைசி 6 அத்தியாயங்கள் பொருள் உலகத்திலிருந்து தன்னை விடுவித்து கொள்ள தேவையான தத்துவ அறிவை வழங்குகிறது. நம்ம வந்து இந்த உலகத்தை பிறப்பு இழப்புன்னு இருக்கக்கூடாது. அப்ப அதுல விடுபடணும்னு என்னது? பக்தி தொண்டுல நம்ம வந்து இருக்கணும். அதுதான் வந்து கடைசி 6 அத்தியாயத்துல அப்படி பொருள் உலகத்துல இருந்து எப்படி தன்னை விடுவித்துக் கொள்ள தேவையான தத்துவ அறிவை வழங்குகிறது. ஆனா பக்தி மார்க்கத்துலதான் இருக்கும் ஞானம் தான். அப்ப என்னது? பகவானை பத்தி உள்ள ஞானம். மாயாவிலிருந்து நம் பற்றின்மை மற்றும் கிருஷ்ணருடனான எங்கள் இணைப்பிற்கு உதவுவதில் ஞானத்திற்கு அதன் பயன்பாடு உள்ளது. மாயாவிலிருந்து தன் பற்றின்மை மற்றும் கிருஷ்ணருடனான இணைப்பு. ஓகே, அது புரிஞ்சது. மாயான்னா என்னது? இந்த பௌதிக உலகத்துல உள்ள இந்த அட்டாச்மெண்ட், அதுல இருந்து பற்றின்மை அண்ட் வந்து கிருஷ்ணருடனான இது இணைப்பு.
அந்த மாதிரி இருக்கிறதுல ஞானம் அதன் பயன்பாடு உள்ளது. ஞானம் வந்து அந்த ஞானம் அந்த நாலேஜ் தான் நம்ம யூஸ் பண்றோம். எனவே நாம் அறிவை பக்தியை அடைவதற்கான வழிமுறையாக பயன்படுத்தும் போது அது பக்தியின் ஒரு பகுதியாக மாறும். எல்லாமே பேஸ் வந்து பக்தி தான். எதுவுமே வந்து இப்போ ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருந்து பார்த்தாலும் ஒன்னும் பக்தி இல்லாமலாம் நம்ம பண்ண முடியாது. எதுவுமே ஃபர்ஸ்ட் we need to have பக்தி. on that basis கர்மாவா இருக்கட்டும் ஞானமா இருக்கட்டும் எல்லாமே பக்தி சார்ந்ததா தான் இருக்கும். ஓகே, ஹேண்ட் ரைஸ். ஹரே கிருஷ்ணா. ஹேண்ட் ரைஸ் இல்லாட்ட நானே படிச்சு போயிடுவேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே செல்வா, எஸ் பிரபுஜி படிங்க. இன்னொரு ஸ்கிரீன் பிரபுஜி படிங்க. अर्जुन उवाच प्रकृतिं पुरुषं चैव क्षेत्रं क्षेत्रज्ञ एव च एकत्वेदितम् इच्छामि ज्ञानं ज्ञेयं च केशव। श्रीभगवान् उवाच इदं शरीरं कौन्तेय क्षेत्रम् इत्यपीतीयते एतत् यो वेत्ति तं प्राहुः क्षेत्रज्ञ इति तद्विदः। எனக்கு இது வந்து ஸ்கிரீன் ஃபுல்லா தெரியல. there's some problem. இதுல என்ன சொல்ற? அர்ஜுன உவாச்ச. அர்ஜுனா என்ன சொல்ற? எனது அன்பு கிருஷ்ணரே, இயற்கை, தட் இஸ் பிரகிருதி. சான்ஸ்கிரிட்ல என்னது பிரகிருதி கொடுத்திருக்கு. அப்படின்னா என்ன தமிழ்ல? இயற்கை. இயற்கை அப்படின்னா என்ன கேட்கிறார்? அனுபவிப்பவர். இதை யாரு அனுபவிக்கிறாங்க? அதற்கு இங்கிலீஷ்ல என்ன, சான்ஸ்கிரிட்ல என்ன கொடுத்திருக்கு? புருஷா. இந்த புருஷர் யாரு? புருஷாங்கிறது யாரு? களம், தட் இஸ் க்ஷேத்திரம். க்ஷேத்திரம்னா என்னது? களம். இது வந்து நம்ம எங்க வந்து இதெல்லாம் நம்ம பண்றோம்? பாடி, பாடி. ஏன்னா ஒரு சோல் இருக்கு. சோல் வந்து பாடி போட்டு இருக்கு. அந்த பாடியை வச்சுதான் அது வந்து எல்லா வேலையும் பண்றது இல்லையா? சோ அது வந்து களத்தை அறிவு. அது களம். அது வந்து என்னது? க்ஷேத்திரம். அடுத்தது நாலாவது என்னது? களத்தை அறிபவன். அந்த களம் இருக்குன்னு யாரு புரிஞ்சுக்கிறாங்க? அதுக்கு என்ன பேரு? க்ஷேத்ரஜ்ஞ. களத்தை அறிபவன்னாக்கா என்னது? சான்ஸ்கிரிட்ல க்ஷேத்ரஜ்ஞ. அஞ்சாவது என்னது? அறிவு, ஞானம். ஞானம்னா என்ன அப்படி கேட்கிற எல்லாம் அவர் கேட்கறாங்க. க்ஷேத்ரஜ்ஞம் ஏவச்ச ஞானம் ஞேயம் ச கேசவ. ஞானம்னா என்னது? ஞேயம்னாலும் என்னது அப்படி கேட்கிறோம். ஞானம் என்னது? அறிவு. அறியப்படும் பொருள். எதை பத்தி நம்ம வந்து படிச்சு நம்ம புரிஞ்சுக்க போறோம், அது ஞேயம். நாலேஜ் இஸ் ஓகே, பட் அபவுட் வாட்? எதை பத்தி நம்ம படிக்கிறோம், அதுவும் வந்து அதுக்கு என்ன பேரு? ஞேயம். ஆகியவற்றை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். அதுக்கு புருஷோத்தமரான அது வந்து ஃபர்ஸ்ட் இது செகண்ட். பகவான் வாச்ச என்ன சொல்றார்? புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், குந்தியின் மகனே, இந்த உடல் களம். இந்த உடல்ங்கிறது என்னது? அதுதான் களம். ஃபீல்ட். என்ன செயல் பண்ற ஒரு இடம். அதுக்கு பேர் என்னது? க்ஷேத்திரம். அவர் பதில் சொல்றார், க்ஷேத்திரம்னா நம்ம உடல் தான் க்ஷேத்திரம் என்று அழைக்கப்படுகின்றது. இவ்வுடலை அறிபவன் களத்தை அறிபவன். அது அப்படின்னா என்னது? க்ஷேத்ரஜ்ஞன். இந்த உடலை அறிபவன் தான் க்ஷேத்ரஜ்ஞ. யாரு வந்து இதான் கேட்கிறாரு. எனதன்பு கிருஷ்ணரே, களம் க்ஷேத்திர, களத்தை அறிபவன் யாரு? இவ்வுடலை அறிபவன் களத்தை அறிபவன் என்று அழைக்கப்படுகிறான். யாரு? செல்ஃப் தான், நாம தான், ஜீவாத்மா. இப்ப இதுல போட்டிருக்கோம் பிரகிருதி. பிரகிருத்தினா என்னது? இயற்கை. புருஷானது இயற்கை அனுபவிப்பவன் யார்? க்ஷேத்திரம்னா களம், அதனால் உடல், சரீரம். க்ஷேத்ரஜ்ஞம், அந்த உடலை அறிபவர் யார்? களத்தை அறிந்தவர் யாரு? பரமாத்மா. அவர் வந்து எல்லா உடல்களையும் அறிவார், அனைத்து உடல்களையும் அறிந்தவன். ஆன்மா, இந்த உடல் எனக்கு, நான் வந்து இந்த ஆத்மா, இந்த உடலை பத்தி அதுக்கு தெரியும். உங்களோட ஆத்மா வந்து உங்க உடலை பத்தி தெரியும். அந்த மாதிரி அந்த ஆத்மா, ஜீவாத்மா தான் வந்து க்ஷேத்ரஜ்ஞம். ஞானம் அப்படின்னா நாலேஜ், அறிவு. க்ஷேத்திர மற்றும் க்ஷேத்ரஜ்ஞத்தை புரிந்து கொள்வது. ஞேயம், அறிவின் இலக்கு. இதை தெரிஞ்ச எங்க எதை பத்தி நம்ம படிக்கிறோம்? பரமாத்மாவை பத்தி தான் படிக்கிறோம். இந்த நாலேஜ் இஸ் அபவுட் நோயிங் காட். பகவான் பரமாத்மாவை புரிஞ்சுக்கிறது தான் எல்லாம் படிக்கும். கொஞ்சம் சட்டில் டிஃபரன்ஸா இருக்கும், கொஞ்சம் கன்ஃபியூஷனாவும் இருக்கும். பட் இட் இஸ், அந்த சப்ஜெக்டே அப்படிதான், இந்த ஒரு மாதிரி இப்படிதான் ட்ரையா இருக்கும். இந்த சாப்டர் இப்படிதான் 15 சாப்டர். எஸ். ஆன்மீக முன்னேற்றத்திற்காக பயன்படுத்தப்படும் உடல் நமது நிலத்தை சிறந்த மற்றும் இப்ப நிலத்தை கம்பேர் பண்ணிருக்கு. இந்த நிலத்துல ஒரு சீசனுக்கு தகுந்தா போல நம்ம வந்து விளைச்சல் போட்டுட்டே இருந்தோம்னாக்க நல்லா விளைஞ்சுட்டே இருக்கும். அந்த அந்த உரம், அந்த மண்ணு எல்லாம் ரொம்ப நல்லா ஃபர்டைலா இருந்ததுன்னா நிறைய விளைச்சல் வந்துட்டே இருக்கும். அதே போலதான் நம்ம உடலும்
நம்ம உடல்ல எப்படி ஆன்மீகத்தை வளர்த்தீங்கன்னாக்கா ஆன்மீக முன்னேற்றத்திற்கு பயன்படுத்தும் இந்த உடல் நமது நிலத்தை சிறந்த மற்றும் விலை உயர்ந்த பயிர்களுக்கு பயன்படுத்துவதை போன்றது. அது அதிகபட்ச லாபம் தரும். அப்ப நம்ம இவ்வளவு எல்லாம் புத்தி கொடுத்திருக்காரு பகவான். இதை வச்சு நம்ம இன்னும் நல்லா புரிஞ்சுக்கலாம், இன்னும் நல்லா நம்ம படிக்கலாம். இந்த ஞானம், ஆன்மீக ஞானம் இன்னும் நல்லா வளர்த்துக்கலாம். இந்த 6 விஷயங்கள் என்ன கற்றுக்கார்? உடல், உடலை அறிபவர், ஞானம், ஞானத்தினால் அறியப்படுவது என்னது, அதை படிக்க போறோம். இயற்கை, இதை இயற்கை அனுபவிப்பவன் யார்? இந்த 6 விஷயங்களும் பத்தி அர்ஜுனன் கேட்கிறார். பகவான் ஆன்சர். சோ இயற்கை, பிரகிருதி என்றால் என்ன? இயற்கை என்றால் என்ன? மேகங்கள், மலைகள், நதிகள், அப்புறம் என்னது, ஆகாயம், மழை, இதெல்லாம் இதுல என்ன போட்டிருக்கோ அதை தவறியே நான் சொல்றேன். அது எல்லாமே பிரகிருதி. இதெல்லாம் இயற்கை, செயற்கையா ஒண்ணும் பண்ணல இல்லையா, இயற்கையா வந்தது இதெல்லாம். சோ இதுதான் பிரகிருதி அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்றாரு. அனுபவிப்பவர் யாரு? புருஷா யாரு? ஜீவாத்மா அண்ட் பரமாத்மா. ஜீவாத்மா நம்ம உடலை அறிகிறது, பரமாத்மா எல்லா உடல்களையும் அறிபவர். அப்புறம் இது 3வது. ராதாகிருஷ்ண பிரபுஜி இப்ப யாரு படிச்சீங்க? நீங்க படிக்கல, ராதாகிருஷ்ண பிரபுஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சாபிமாம் வித்தி சர்வ கஷேத்ராஜ பாரத க்ஷேத்ர க்ஷேத்ரஞ்சோர் ஞானம் யத் தஜ்ஞ ஞானம் மதம் மம. உள்ள போயிருக்கு, இது வரைஞ்சிருக்கு. க்ஷேத்ரதான், க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ஞயோர் ஞானம் தத் ஞானம் எத்த ஞானம் மதம் மம. ஓகே, பரத குல தோன்றலே, இப்ப பகவான் ஆன்சர் பண்ணிட்டு இருக்காரு. பரத குல தோன்றலே, நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன். நாட் ஓன்லி நீங்க மாத்திரம் இல்ல, நீங்க என்னது சோல். சோல் உங்க இந்த உடல்ல புரிஞ்சுட்டு இருக்கு, இந்த சோல் இந்த உடலை புரிந்துட்டு இருக்கு, இந்த சோல் இந்த உடலை புரிந்துட்டு இருக்கு. ஆனா அதே போல நான் எல்லா உடல்களிலும் உள்ளேன் அப்படின்னு, அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். உடலையும் அதனை அறிபவரையும் புரிந்து கொள்வதே ஞானம். இந்த உடல் என்னது, உடலையும் அதனை அறிபவன், இது யாரு தெரிஞ்சுக்கிறாங்க? உடலை அறிபவன் யாரு? இதுதான், இந்த நாலேஜ் தான் நம்ம படிக்கிறோம் என்று புரிந்து கொள்ளுவதே ஞானம் என்று அழைக்கப்படுகிறது. இதுவே எனது அபிப்பிராயம். கொஞ்சம் இதா இருக்கும், கன்ஃபியூசிங்கா இருக்கும். I am unable to explain much better. இதை விட எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண தெரியலன்னா திரும்பி சொல்லுங்க, நான் திரும்ப வேற வேர்ட்ஸ்ல எக்ஸ்பிளைன் பண்றேன். அப்புறம் என்ன கொடுத்திருக்கார்? உடல். க்ஷேத்திரம் என்றால் என்ன? உடல் க்ஷேத்திரம்னா அது களம், ஒரு இடத்துல இதெல்லாம் ஆக்டிவிட்டி பண்றது. எங்க வச்சு ஆக்ட் பண்றது? இப்போ வெறும் சோல் இருந்தா அது எப்படி ஆக்டிவா இருக்கும்? முடியாது. அது ஒரு பாடியில வந்தாதான் அதை ஆக்ட் பண்ண முடியும். கையால ஆக்ஷன் பண்றதும் சரி, காதால கேட்கறதும் சரி, பாக்குறதும் சரி, எல்லாமே ஆக்ஷன் தானே. சோ அது ஒரு உடல் வேண்டியிருக்கு. சோ இந்த உடல்ங்கிற களத்துலதான் அது வேலை செய்யறது. ஒரு குறிப்பிட்ட வகையான உடலில் வைக்கப்பட்டவுடன் இந்த சோல், அது சோல் ஒரு பாடி எடுத்துட்டோம்னா அவர் இயற்கையின் கட்டுப்பாட்டின் கீழ் வருகிறார். இந்த தேவி என்னது 3 modes ஆஃப் மெட்டீரியல் நேச்சர், மாயா தேவிகள் ஆட்கொண்டு விடுவான். இந்த மோமெண்ட் இந்த குழந்தை இந்த பலவத்தை பிறந்தாச்சுனாக்கா அழும், பசி எடுக்கும், சோம்பேறித்தனம் வரும், ஆக்டிவா இருக்கும். எல்லாம் ரஜோகுணம், தமகுணம், சத்துவகுணம் எல்லாமே இந்த மாயால சிக்கிண்டுவோம். அந்த குழந்தைன்னு இல்ல, இந்த ஜீவாத்மா இயற்கையின் கட்டுப்பாட்டின் கீழ் வருகிறார். ஏனென்றால் உடல் பொருளாக இருப்பது இயற்கையின் விதிகளின்படி செயல்படுகிறது. ஒரு மேக்னெட் மேக்னெட்டோட இயல்பே என்னது? அந்த அயர்ன் பார்ட்டிகிள்ஸ் இப்படி இது பண்ணும், அட்ராக்ட் பண்ணும். அதே போல நம்ம இங்க மெட்டீரியல், நம்ம மெட்டீரியல் பாடி எடுத்ததுனால இம்மிடியேட்டா இதுகள்லாம் ஈர்க்கப்பட்டுடுவோம். இந்த குணங்கள், முக்குணங்கள்ல நம்ம ஈர்க்கப்பட்டுடுவோம். ஏனென்றால் உடல் பொருளாக இருப்பது இயற்கை விதிகளின்படி செயல்படுகிறது. அந்த நேரத்தில் அந்த சட்டத்தை மாற்ற உயிர் வாயுகளுக்கு அதிகாரம் இல்லை. அதிகாரம் இல்லைன்னா என்னது? உங்களுக்கு முடியறது இல்லை. ஆக்சுவலி முடியும், எனக்கு போக போக அது பார்த்தா முடியும். எப்படி முடியும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆனா அதிகாரம் இல்லைன்னா அவங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. ஹெல்ப்லெஸ். we are born here. அது போய் இந்த முக்குணங்களும் நம்மளை தாக்கின்றேதான் இருக்கும். ஹெல்ப்லெஸ் சிச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்கு. அப்புறம் உடலை அறிந்தவர். இந்த உடலை அறிந்தவர் யாரு? க்ஷேத்ரஜ்ஞா. அவருக்கு என்ன பேரு? க்ஷேத்ரஜ்ஞா. ஆத்மா மற்றும் பரமாத்மா, அவாதான் இந்த உடலை தெரிஞ்சுட்டு இருக்கிறான். இது என்னது? ஆத்மா. இந்த ஆத்மா எதை புரிஞ்சுட்டு இருக்கு? நம்ம உடல் எந்த உடலுக்குள்ள இருக்கோ அந்த உடலை பற்றி அதுக்கு தெரியும். பரமாத்மா எல்லா உடல்லயும் இருக்கார். அப்ப எல்லா உடல்களை பற்றியும் அவருக்கு தெரியும்.
ஃபார் எக்ஸாம்பிள் 2 பேர்ட்ஸ் ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இது சாந்தமா இருக்கிற பேர்டு என்னது, அது வந்து தான் பரமாத்மா. ஒன்னும் ஆக்டிவ் இருக்காது. இது சொல்லிய சாட்சி, சும்மா ஒரு விட்னஸ்க்கு மாதிரி இருக்கும், நம்ம உள்ளே இருக்கு. ஆனா ரொம்ப ஆக்டிவா இருக்கிறது இது நம்ம செல்ஃப், நாம தான் இந்த ஜீவாத்மா. ஜீவாத்மா ரொம்ப ஆக்டிவா இருக்கும். அது பண்ணும், இது பண்ணும், அந்த ஆசை இந்த ஆசை எல்லாம். கண்ணை வச்சு அதை பார்க்கணும், காதை வச்சு இதை கேட்கணும், இது மூக்க வச்சு இதை நுகரணும், கையை வச்சு அதை செய்யணும், காலை வச்சு அங்க போகணும், இங்க போகணும், ரொம்ப ஆக்டிவா இருக்கும். இந்த உடம்ப வச்சு அது வந்து இட் இஸ் யூசிங். இது என்ன பண்ணும், ஒன்லி சாங்ஷன் பண்ணும். எஸ் ஓகே, கெட்டது ஏதாவது பண்றதுக்கு ஆசையா பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லும். இப்ப சொல்லுன்னா என்னது, இட் வில் பி ஜஸ்ட் லைக் அ விட்னஸ். பட் அதோட சாங்ஷன் இல்லாம இதை ஒண்ணும் பண்ணவும் முடியாது. இதோட பகவானோட இந்த பரமாத்மாவோட சாங்ஷனும் வேணும். அப்ப ஏன் கெட்ட செயலை பண்றான்னு பகவான் தடுத்து நிறுத்தவே மாட்டாங்க. நமக்கு தான் ஃப்ரீவில் கொடுத்துருப்பாரு. ஃப்ரீவில் என்னன்னாக்கா எல்லாம் பகவான் சொல்லியிருக்கா, இப்படி இப்படி இருக்கணும், இப்படி இப்படி இருக்கணும். அர்ஜுனாட்ட சொல்லுவார், 17-18 சாப்டர்ல வருது. இதெல்லாம் சொல்லியாச்சுன்னா அப்புறம் இஷ்டம், உனக்கு என்ன பண்ணுமோ பண்ணுன்னு சொல்லிடுறாரு பகவானே. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம யார் இல்லையா? அப்ப இந்த பரமாத்மா என்ன சொல்ற, உனக்கு தெரியும் ஏதாவது தப்பு காரியம் பண்ணாலும் உனக்கு தெரியும் நம்ம வந்து தப்பு பண்றோம், அதுக்கு வந்து நமக்கு இது கிடைக்கும், எனது பலன் கிடைக்கும், கெட்ட செயல் பண்ணா கெட்டது கிடைக்கும் தெரியும். இருந்தாலும் நீ பண்றியா, நீ போய் அது ஒண்ணு தடுத்து நிறுத்தாது. அப்ப நமக்கு ஏதாவது கெட்டது வந்தாலும் பகவானுக்கு கண்ணு இல்லையா மூக்கு இல்லையா சொல்லவே வேண்டாம். ஏன்னா பகவான் அதுல பந்தப்பட்டுக்கவே மாட்டார், அவர் தூரக்கதான் இருக்கு. நம்மளை வந்து ஒண்ணு சாட்சியா உட்கார்ந்து பரவாயில்லதான், நான் இருக்கேன், என்ன தப்பு காரியம் பண்ணாலும் நான் ஒருத்தன் இருக்கேன், பார்த்துட்டே இருக்கேன். புண்ணிய காரியம் நல்ல காரியம் பண்ணாலும் நான் இருக்கேன் பார்க்கறதுக்கு, கெட்ட காரியம் இருந்தாலும் அவர் வந்து சாட்சியா உள்ள உட்கார்ந்து இருக்கார். அறிவு, ஞானம் என்றால் என்ன, பொருளுக்கும் ஆவிக்கும் உள்ள வித்தியாசத்தை அறிவது. இப்ப மெட்டீரியல் பாடி, மெட்டீரியலுக்கும் ஜீவாத்மாவுக்கும் உள்ள வித்தியாசம், இந்த சோல் அண்ட் பாடி அதுக்குள்ள வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கிறது தான் ஞானம். இப்ப மெட்டீரியல் பாடி, இப்ப நம்மளோட பாடி இஸ் மேட் அப் ஆஃப் இது காற்று, நிலம், இது நெருப்பு, தண்ணி, ஆகாயம். தமிழ்ல கரெக்டா சொன்னேன்னு நினைக்கிறேன். ஏர், எர்த், ஃபயர், வாட்டர் அண்ட் ஸ்கை. இந்த பஞ்ச இது பூதங்களாலதான் நம்ம உடம்பு கிரியேட் ஆயிருக்கு. ஆனா உள்ள என்னதுக்கு ஆத்மா இருக்கு. தட் இஸ் நாட் மேட் அப் ஆஃப் மேட்டர். அது வந்து சோல், அது வந்து ஆவி, இது என்னது டிவைன் சோல், ஆத்மா எப்படி இருக்கும். அது வந்து நம்ம செகண்ட் சாப்டர்ல எல்லாம் பார்த்தோம், கட் பண்ணவும் முடியாது, எரிக்கவும் வைக்க முடியாது, நினைக்க வைக்க முடியாது, அந்த மாதிரி. So it is always there, permanent இருக்கும். And it is ஒரு பர்த், அதுக்கு பர்த் கிடையாது, டெத் கிடையாது, வளரும் அது வாட்டுக்கு ஆக்டிவா இருந்துட்டே இருக்கும். ஒன்லி உடல், ஒரு உடல் எடுக்கும்போது அதுதான் பஞ்சபூதங்களால் ஆனது, அதுதான் அழிஞ்சு போகும், அதுதான் உடம்பு வளரும். இதெல்லாம் அதே சைஸ்ல தான். இதோட சைஸை நம்ம படிச்சிருக்கோம். 1/10,000, ஒரு 10,000 நம்ம தலைமுடி நுனியில 10,000 பாகம் நம்ம வந்து கட் பண்ணினோம்னா அதுல ஒரு பாகம் எவ்வளவு சின்னதா இருக்குமோ அந்த சைஸ் தான் ஆத்மாவோட சைஸ். அதுதான் அந்த நாலேஜ் நம்ம படிக்கிறது தான் ஞானம். அறிவின் பொருள் நேயம். இது வந்து இதை படிச்சு நம்ம என்னத்தை அடைய போறோம், எதை பத்தி நம்ம படிச்சு என்ன அடைய போறோம் அப்படின்னு. நாம் யார், அதை பத்தி நம்ம தெரிஞ்சுப்போம். கடைசியில நம்ம என்ன தெரிகிறோம், கடைசியில இப்ப நம்ம யாரு அப்படின்னு தெரிஞ்சுனாக்கா, இந்த மேல இதுவும் நம்ம பார்த்திருக்கோம் நீங்க இதோட சாப்டர்ல. இப்ப நம்ம மேல இந்த உடம்பு பாக்குறது என்னது, இட் இஸ் கால்ட் கிராஸ் பாடி. இது வந்து ஸ்தூல சரீரம் அப்படிங்கிறோம். அதுக்குள்ள ஒரு பாடி இருக்கு, அதுக்கு வேற சட்டில் பாடின்னு கொடுத்துருக்கு இங்கிலீஷ்ல, சூக்ஷ்ம சரீரம், கண்ணுக்கு புலப்படாது. அதுல என்னெல்லாம் இருக்கு, இப்ப கிராஸ் பாடியில என்னெல்லாம் இருக்கு, எர்த் பாடி இப்ப படிச்சோம் 5 பூதங்கள், அதால ஆனதுதான் இந்த கிராஸ் பாடி, அவுட்டர் கவரிங். உள்ள கவரிங் இருக்கு, ஒரு இது இருக்கு. அது எப்படி, மைண்ட், ஃபால்ஸ் ஈகோ, இன்டெலிஜென்ஸ். இப்ப வந்து ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு எங்க மைண்ட் எடுத்து காட்டுங்கன்னாக்கா அது புரியாது. There is no part as mind, but it is there. Intelligence நமக்கு தெரியும், அவங்களோட செய்கையிலையும் நமக்கு தெரியும், மைண்ட் தெரியும். ஆனா எடுத்து பாக்குறா போல அது வந்து கண்ணுக்கு புலப்படாது. அதனாலதான் சூக்ஷ்மமா இருக்கு. சூக்ஷ்மமான கண்ணுக்கு புலப்படாதுக்கு அந்த மாதிரி இருக்கு. சோ அந்த மாதிரி ஒரு சரீரம் இருக்கு. அதுக்குள்ள என்ன இருக்கு, சோல். அது எப்படி இருக்கும், சச்சித் ஆனந்தா, எப்பவும் ஆனந்தமா இருக்கும், எப்பவும் இருக்கும், இல்லாம இருக்கவே இருக்காது. அண்ட் எப்பவும் அது சத்தியம், அது சத்தியம். அண்ட் ஆல்வேஸ் அது உள்ளது, இல்லாம இருக்காது. அண்ட் அது வந்து ஆனந்தம், ஆல்வேஸ் எவர் எக்ஸிஸ்டிங். அண்ட் எப்பவுமே உள்ளது அண்ட் ஆனந்தமானது. எஸ், இது ஸ்தூல சரீரம், சூக்ஷ்ம சரீரம், ஆன்மா. எஸ், அப்ப ஆத்மாவுக்கும் பரமாத்மாவும் உள்ள வித்தியாசம் பார்க்கலாம். பரமாத்மா எப்படி எல்லா உடல்களையும் அறிபவர், ஆத்மா வந்து சொந்த எந்த உடல் எடுத்துட்டு இருக்கோ அந்த உடலை தான் அறிபவர். பரமாத்மா என்னது, உன்னத உரிமையாளர் மற்றும் கட்டுப்பாட்டாளர், எல்லா இது ஆத்மாவையும் கட்டுப்படுத்துவது. இது வந்து 2ஆம் தர உரிமையாளன், நம்ம உடலை மாத்திரம் அது வந்து கட்டுப்படுத்துறது. உடைமையாளன் மற்றும் கட்டுப்பாட்டாளன்.
பரமாத்மா வீழ்ச்சி அடையாதவர், தப்பு செய்ய மாட்டார். அண்ட் என்றுமே ஆத்மாவை விட உயர்ந்தவர். ஆத்மா எப்படி வீழ்ச்சி அடைபவன் மற்றும் கீழ்பட்டவன். அது தப்பு பண்ணும். ஆத்மா தப்பு பண்றதுக்கு ஏன்னா அந்த புலன்களை வச்சு சும்மா இருக்காது. அதுக்கு ஆசை வரும், பண்ண தோணும். அந்த மாதிரி வீழ்ச்சி அடையறதுக்கு ஆத்மாக்கு முடியும். எஸ், அடுத்தது 13.5. யாராவது ஹேண்ட் ரைஸ் பண்ணீங்களா? இல்லாட்ட நானே படிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். எஸ். ரிஷிபிர் பகுதா கீதம் சந்தோபிர் விவிதை பிருத பிரம்மசூத்ர பதைச்சைவ ஹேதுமத்பிர் விநிஷ்சிதைஹி. செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவனை பற்றி அறிவு என்னது இப்ப இதுக்கு முன்னாடி பார்த்தோமே அதேதான். செயல்கள் எங்க நடக்கிறது? களம் பாடி. இந்த பாடியில தான் எல்லா செயல்களும் நம்ம பண்றோம். கையால, கண்ணால, காதால, மூக்கால எல்லா புலங்களையும் வச்சு நம்ம எல்லா ஆக்டிவிட்டியும் பண்றோம். சோ இந்த களம் என்னது? பாடி, நம்ம உடம்பு. மற்றும் செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு, இந்த ஆத்மாவை பத்தி உள்ள அறிவு பற்பல முனிவர்களினால் பல்வேறு வேத நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. நிறைய முனிவர்கள் இதை பத்தி நிறைய கிரந்தங்கள்லாம் எழுதியிருக்காங்க. குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தில் அந்த பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளன. எந்த காரணத்தினால இது விளைவு வந்திருக்கு, ஒரு காரணம் இருக்கும் இல்லையா, ஒரு விளைவு வந்ததுன்னா அது ஏன் இப்படி வந்திருக்குன்னா there will be a reason for that. ஒரு cause and reason அது எல்லாமே முனிவர்கள்லாம் எழுதியிருக்க, கிரேட் செயின்ஸ் அவங்க எல்லாம் எழுதியிருக்காங்க. ஒரு கூண்டில் பறவை, இதுவும் நம்ம முன்னாடி பார்த்திருக்கோம். இப்ப நம்மளோட ஆத்மா எப்படி ஒரு கூண்டு, இந்த பாடிங்கிற கூண்டுல உட்கார்ந்து இருக்கு. இந்த ஆத்மா எங்க போறதுக்கு? பகவானோட இடத்துக்கு போறதுக்கு தான் அது வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஆனா இப்ப என்ன பண்றான்? கூண்டுக்கு தான் இதெல்லாம் பாலிஷ் எல்லாம் பண்ணி சக்கச்சக்கான்னு வச்சிருக்கிறது பாக்குறான். நம்ம அதான் பண்றோம். இந்த பாடிக்கு நல்லா பேணி காத்து நல்லா சாப்பிட்டு நல்லா உடம்ப வளர்த்துக்கணுமே தவிர ஆத்மாவுக்கு பட்னி போடுறோம். ஆத்மா எப்படி சோர்ந்து போயிடுறது? ஆத்மா எப்போ ஹாப்பி ஆகும்? எப்ப பகவானை நினைத்து அதுக்கு சோலுக்கு ஃபுட் என்னது? பகவான் நாமம் தான். பகவான் நாமம் எவ்வளவு சொல்றோமோ அது சோல் ஹாப்பி ஆகும். அந்த சோல் ஹாப்பி ஆகும்போது நம்ம இது இருக்கே, நம்ம என்னது பாடி, அந்த பாடியில ஒரு ஹாப்பினஸ் வெளிப்படும். அகற்றின் அழகு முகத்தில் தெரியுங்கிறாப்புல நம்ம உள்ள இருக்கிற ஆத்மா ஹாப்பியா இருந்ததுன்னா நம்ம மூஞ்சில அது வெளிப்படும். நம்மளோட செய்கையில இருக்கும், அதோட டிஃபரன்ஸ் தெரியும். எல்லாமே நம்ம சந்தோஷத்துல இருக்கிறது தெரிய வரும். சோ இவன் என்ன பண்றான்? ஒன்லி இதுக்கு மாத்திரம் பெயின் போசுறான். இதுக்கு ஒன்னும் சாப்பாடு போடுறது இல்லை. இதுக்கு சாப்பாடு என்னது? ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம், பகவானோட நாமம் தான். அந்த மாதிரி இப்ப நம்ம கூண்டில் பறவை மாதிரி சிக்கின்னு இருப்போம். நம்ம வெளிப்படணும். அப்ப நிறைய ஹரே கிருஷ்ணா நாம ஜெபம். இன்னைக்கு ஏகாதசியில நிறைய நீங்க பண்ணலாம். ஆக்சுவலி இன்னைக்கு பாப விமோச்சன ஏகாதசி. நிறைய தானம் தர்மம் எல்லாம் பண்ணலாம், நிறைய ஜப்பா பண்ணலாம். அப்புறம் ஃபாஸ்டிங் இருக்கிறவாளுக்கு யாருக்கு உடம்பு நல்லா இருக்கும் அவங்க ஃபாஸ்டிங் பண்ணலாம் வித்தவுட் கிரெயின்ஸ். நம்ம கிரெயின் எடுக்கக்கூடாது. அதுல சனி இது கலி புருஷன் உட்கார்ந்து இருக்காரு அப்படிங்கிறதுலாம் சொல்றாங்க ஸ்டோரி. அப்போ we should avoid eating grains and beans, peas, அதெல்லாம் கிரீன்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணோம். ரூட் எல்லாமே சாப்பிடலாம். எனவே இன்னைக்கு ஹாஃப் டே போயிடுத்து. இதை காத்தாலியா இருந்ததுனாக்கா நம்ம இன்னும் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கலாம். பட் உங்களுக்கு ஆல்ரெடி போட்டோமே, நாங்க இதுல போட்டோம், குரூப்ல போட்டோம். சரி, இந்த ஏகாதசிலேயே எவ்ரி 15 days ஏகாதசி வந்துட்டே இருக்கும். இப்போது ஆரம்பிச்சுடலாம். ஏன்னா தட் வில் டேக் அஸ். இதெல்லாம் ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோன் தான். நம்ம ஆன்மீகத்துல நுழையறதுக்கு ஆல்ரெடி வந்துட்டோம். இதெல்லாம் படிக்கிறோம். இன்னும் நல்லாவே ஸ்டோரி மாதிரி கேட்கணும்னாக்கா அது எந்த இல்ல, யூடியூப் போட்டா கூட நிறைய இருக்கு. சும்மா கேட்கணும்னா அதெல்லாம் கேட்கலாம். நம்ம அந்த மாதிரி ஒரு கிளாஸ் கிடையாது. இது நம்மள வித்துன்னு போறாங்க முன்னாடி. இன்க்ளூடிங் மை செல்ஃப். நானும் இந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணிட்டு தானே இருக்கேன் இப்போ. அப்ப நம்மள ஆன்மீகத்துல நல்லா முதிர்ச்சி பண்றதுக்கு தான் இதெல்லாம் ஒவ்வொன்னா அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. எவ்ரி 15 daysல இந்த மாதிரி இருக்கு. சிலவெல்லாம் நிர்ஜலமா இருப்பான் ஏகாதசியில. நிர்ஜலம் அப்படின்னா எனக்கு தண்ணி கூட குடிக்காம இருப்பான். அந்த லெவலுக்கு எல்லாம் நமக்கு எல்லாம் போறது கொஞ்சம் கஷ்டம். பண்றவங்க இருக்காங்க. தான் சொல்றேன், எல்லாமே ஜெனரலைஸ் பண்ணக்கூடாது. பண்றவங்க இன்னைக்கு பக்தியோட இருக்கவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க பண்ணதான் செய்யறாங்க. பட் நம்ம ஒரே எடுப்புல நமக்கு அதெல்லாம் பண்ண முடியாது. எது முடியுமோ அது மெதுவா ஆரம்பிச்சோம். அப்பதான் நமக்கு நல்ல அதான் ஸ்டார்டிங்ல கொஞ்சம் கஷ்டப்பா இருக்கும். இதெல்லாம் ஐயோ எந்திக்கணுமா, காலையில எந்திக்கணுமா, மங்களாரத்தி பாக்கணுமா, இதுதான் இப்போ வேண்டாமே. ஒரு அரை மணிக்கு தூங்கி அப்புறம் எழுந்துருவோம். எப்படி எந்திக்கதான் போறோம். அந்த ½ an hour கொஞ்சம் முன்னாடி இருந்துட்டா பகவான் பாக்குற ஒரு தரிசனம் பாக்குற அந்த ஒரு திருப்தியாவது இருக்கும். இந்த தூக்கத்தை என்ன கிடைக்க போறது? ஒரு ½ an hour எக்ஸ்ட்ரா தூங்கினாலும் என்ன கிடைக்கும்? அதுக்கு நம்ம சீக்கிரம் தூங்கி சீக்கிரம் கண்மிழித்து பகவான் பாக்குறது ஒரு நல்ல ஒரு பிராக்டிஸ். அண்ட் அதுக்கப்புறம் ஜப்பா பண்ணலாம். ஒரு மாலை பண்ணலாம். கரெக்டா ஒரு மாலை 10-15 நிமிஷம் எடுக்கிறது வச்சுக்கலாம்.
இன்னும் ஒரு மாலை பண்ணா கரெக்டா ஹாஃப் அன் ஹவர்ல 2 மாலை பண்ணா ஒரு 3-4 நாள்ல பாத்தீங்கன்னாக்கா ஆஹா ஹாஃப் அன் ஹவர் எடுக்கிறது இல்லையே 20 மினிட்ஸ்ல முடியறதே, அப்ப நமக்கு இன்னும் ஒரு பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆர்வம் நமக்கு வரும். பண்ணும்போது கரெக்டா நம்ம பண்ண நாக்கு பழகிடும். தென் யூ ஸ்டார்ட் என்ஜாயிங் த டேஸ்ட். பெட்டர் டேஸ்ட் இப்ப நம்ம கண்டு போயிட்டோம்னா பாக்கியுள்ள டேஸ்ட் எல்லாம் விட்டு போயிடும் நம்ம. சோ இதுதான் ஆன்மீகத்துல அதுதான் ஒரு நல்ல ருச்சி. எஸ், இது பஞ்ச கோஷா 1 2 3 4 5 பஞ்ச கோஷா. தட் மீன்ஸ் தேர் ஆர் 5 லேயர் ஷீட்ஸ். 5 கவரிங் இருக்கு நம்மளோட உடம்புல. எல்லாம் கண்டு புலப்படாததுதான். ஒண்ணு அன்னமய கோஷா அப்படிம்பாங்க. உணவால் செய்யப்பட்ட உடல், சதை மற்றும் எலும்பு இதெல்லாம் வளரும். நல்லா சாப்பிட்டு எல்லாம் பண்ணோம்னாக்கா அன்னமயம். அன்னம் சாப்பிட்டு வளர்றது என்னது? இந்த சதை எலும்பு இதெல்லாம். அது ஒரு உடல். அடுத்தது என்னது? பிராணமயம். ஆற்றலால் ஆன உடல், எனர்ஜி. எனர்ஜி பிராணன், அது ஒரு எனர்ஜி தானே. பிரீத் பண்ண அது எனர்ஜி. இட் இஸ் கிவிங் அஸ் எனர்ஜி. அது என்னது? நமது உயிர் சக்தி அல்லது பிராணன். ரத்த ஓட்டம், நிணநீர், அது என்ன தெரியாது, மற்றும் நரம்பு மண்டலங்களில் பாய்கிறது. இது பிராணமயம். அடுத்தது என்ன? மனோமயா. மனசு ரீதியா என்னது? மனத்தால் உருவாக்கப்பட்ட உடல். உலகத்தை பற்றி ஒரே ஒரு நிமிஷம். சாரி, ஹரே கிருஷ்ணா. மனோமயா, மனத்தால் உருவாக்கப்பட்ட உடல். உலகத்தை பற்றிய நமது உணர்வுகள். நம்ம ஒரு we are in the outside world பத்தி நமக்கு தெரிஞ்சுக்கணும். உலகத்தை that is நம்மளுக்கு சுற்றி இருக்கிற அந்த இது என்வாயரன்மெண்ட், அதை பத்தி நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த உணர்வுகளால நம்ம மனசாக நம்ம புரிஞ்சுக்கலாம். இது என்னெல்லாம்? ஈகோ, உணர்ச்சிகள் மற்றும் நடத்தையும் நம்ம எப்படி நடந்துக்கிறோம் அக்கார்டிங்லி நம்மளோட ஆக்ஷனும் இருக்கும். சோ அதுதான் மனோமயம். மனசார நம்ம என்ன ஆக்டிவிட்டி பண்றோமோ அது ஒரு கவரிங். அப்புறம் விஞ்ஞானமயம், ஞானத்தால் ஆன உடல். அறிவு, மதிப்புகள், நம்பிக்கைகள் மற்றும் சரி தவறு பற்றிய உணர்வு. நம்ம இன்னும் வளர்த்துட்டே போன ஞானம் வளர்த்துக்கிறோம் இல்லையா? இப்போ பகவத்கீதை படிக்கிறோம். இன்னும் வைக்கும்போது நம்மளே ஒரு அனாலிஸ்டிக்கல் இதை வந்துருவோம். எது சரி, எது தவறு, எப்படி பண்ணணும், எப்படி இருக்கக்கூடாது, நம்மளே சொந்த மதிப்பும் நம்ம போட்டுடுவோம். நம்மளால எந்த லெவலுக்கு நம்ம தேடி இருக்கோம், இன்னும் நல்லா பண்ணலாமா, நம்பிக்கைகள் வரும். அதுல நம்பிக்கையும் வரும், அறிவும் வளர்த்துக்கிறோம். இந்த மாதிரி எல்லாம் ஒரு விஞ்ஞானமயமா நம்ம அந்த மாதிரி ஒரு வளர்ச்சி பெறணும். அது ஒரு ஷீட்னா ஒரு கவரிங். அந்த மாதிரி கடைசியில என்ன வரும்? சரி, ஆனந்தமயம். ஆனந்தமயம்னா உணர்வின் உடல், உணர்ச்சி. மிக நுட்பமான உடல், பிரபஞ்ச உணர்வுடன் ஒன்றாக நாம் உணரும் பேரின்பம். நான் சொன்னேன் இல்லையா, இப்ப நான் ஜபம் பண்ண யூ கெட் இன் டு சச் அ மோட், யூ ரியலி என்ஜாய். அது அந்த ஒரு இன்பத்துக்கு வேற ஒண்ணுமே ஈடு கொடுக்காது. ஒரு நல்ல சாப்பாடு இருந்தா கூட ஓகே சாப்பிடலாம், அது நல்லா இருக்கும். ஏதோ துணி உடுத்தினா ஓகே அப்படி சொல்லலாம். ஆனா ஜப்பத்துல உட்காந்தோன்னா அவ்வளவு ஆனந்தமா இருக்கும். அது இன்னைக்கு ஏகாதசி நீங்க நிறையவே ஜபிக்கணும். ஆக்சுவலி எல்லா ஏகாதசியும் ஒரு பேரு போட்டு இருக்கு அண்ட் வெரி எஃபெக்டிவ். அதனால எல்லாம் அட்லீஸ்ட் டெய்லி ஒரு மாலை பண்றவங்க ஏகாதசி போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு 2 மாலையோ 3 மாலையோ முடிஞ்சா, எல்லாம் வேலைக்கு போறவங்க இருப்பீங்க, உங்களுக்கு எல்லாம் நேரம் இருக்காது. யாரு இருக்க முடியுமோ அவங்க கொஞ்சம் கொஞ்சமா நீங்க ஆரம்பிச்சுனாக்கா இட் வில் ஹெல்ப் யூ. உங்களுக்கு ஸ்டார்ட், உங்களுக்கே உங்களுக்கு புரிதல் வரும். ஆஹா, இது நல்லாதான் இருக்கு இந்த பாதை அப்படின்னு. இது ஆனந்தமயம். அப்ப அதுவும் ஒரு இதுதான். இதெல்லாம் எல்லாம் நம்ம உடலுக்குள்ளதான் இருக்கு. இதெல்லாமே அன்னமய, பிராணமய, மனோமய, விஞ்ஞானமய, ஆனந்தமயம் எல்லாம் நமக்குள்ளே பாடிக்குள்ளேயே இருக்கு. இதெல்லாம் 5 உடல்களும் ஒரு கவரிங் மாதிரி. எஸ், அடுத்தது ஓகே, ஹேண்ட் ரைஸ்ல महाभूतान्यहंकारो बुद्धिरव्यक्तमेव च इन्द्रियाणि दशैकं च पञ्चचेन्द्रियगोचराः इच्छाद्वेष सुखं दुःखं संगातश्चेतना धृतिः एकक्षेत्रं समासेन सविकारम् उदाहृतम्. அப்ப இது என்னது? பஞ்சபூதம், அகங்காரம், புத்தி, அவ்யக்தம் 10 புலன்கள், மனம் 5 புலி. இதெல்லாம் கொஞ்சம் கேட்கும் போது கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்கும். பட் இருக்கிறத படிச்சு விடுறேன். ஏன்னா இந்த சாப்டர் கொஞ்சம் ஒரு ட்ரை சப்ஜெக்ட் தான். ஆனா படிக்கவும் வேணும் இல்லையா? அதுவும் புரிஞ்சுக்கணுமே. எப்பவுமே ஸ்டோரி ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தார், அந்த மாதிரி எப்பவும் ஸ்டோரி சொன்னா நல்லா இருக்காது இல்லையா? நல்லா நாலேஜும் வேணும்.
மனம், அப்புறம் 5 புலன் பொருள்கள், விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம், உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை, இவை எல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகிறது. இதுல வந்து ஒரு இது ஸ்னிப்பெட் மாதிரி நான் போட்டிருக்கேன். அது என்னது படிச்சோன்னு, பிரகிருதி, தட் இஸ் த ஜட இயற்கை. இயற்கைனா தெரிஞ்சதுல பிரகிருதி, அது வந்து பரமாத்மாவுடன் இணைந்து, அது வந்து இது பிரகிருதி இஸ் ஆல்வேஸ் கன்சிடர்ட் ஆஸ் ஃபீமேல். ஓகே, அது பகவானோட சக்தி தான். பிரகிருதியும் வந்து கிரியேட் பண்ணது பகவான் தான். ஆனா பரமாத்மா புருஷர். புருஷர் வந்து பிரகிருதி கூட சேர்ந்து அவர் என்னது எல்லாம் கிரியேட் பண்றார். எல்லா ஜீவராசி எல்லாம் அப்படி கிரியேட் ஆகுது. பரமாத்மாவுடன் இணைந்து வெளிப்படையான மற்றும் வெளிப்படுத்தப்படாத பௌதிக ஜடப்பொருள் உலகம், தட் இஸ் கால்ட் மகத் தத்துவம் வெளிப்படுகின்றன. இந்த மாதிரி எல்லாம் சிலதெல்லாம் வந்து வெளிப்படுத்தப்படாத பொருள்களும் இருக்கும், வெளிப்படுத்தப்படும். தட் இஸ் கொட்டை சொன்னீங்க, இந்த பீஜம் மாதிரி இருக்கும். அதுல வந்து வெளிப்படுத்தப்படாத இது இருக்கு. என்னது இருக்கு? பொட்டன்சி. அதுல ஒரு மரம் வளர்த்துக்குள்ள சக்தி இருக்கும் அந்த கொட்டையில. ஆனா அது வந்து வெளிப்படுத்தப்படல, அவ்வளவு சின்னதா அப்படி இருக்கும். அதே போல வெளிப்படுத்தப்பட்ட மரம் மாதிரி வளர்ந்துருக்கிற போலையும் இருக்கும். அது எல்லாமே வந்து இந்த ஜடப்பொருள் உலகத்துல தட் இஸ் கால்ட் மகத்தத்துவம் என்று வெளிப்படுகின்றன. இது ஆன்மாவின் செயல்பாட்டு களம் ஆகும். ஆன்மா வந்து இது செயல்படுகிற களம். அனைத்து பொருள் படைப்புகள் மற்றும் உடல்களை உருவாக்கும் 24 பொருள் கூறுகள் உள்ளன. அதுதான் இதுல வந்து போட்டிருக்கு. நம்ம வந்து டீட்டெயிலா நான் இங்க கொஞ்சம் கொடுத்திருக்கேன். 24 பொருள் கூறுகள் உள்ளன, 24 எலிமெண்ட்ஸ். இந்த 24 தொடர்பு தான் ஜட உலகில் நடக்கும் அனைத்தையும் உருவாக்குகிறது. ஆத்மாக்களாகிய நாம் இந்த தொடர்புகளுக்கு அப்பாற்பட்டவர்கள், ஆனால் அவைகளால் பாதிக்கப்படுகின்றன. ஏனென்றால் நாம் வசிக்கும் ஜட உடல்களுடன் நாம் அடையாளம் காண்கிறோம். எஸ், அப்ப ஃபர்ஸ்ட் என்னது? கிராஸ் பாடி. கிராஸ் எலிமெண்ட்ஸ் என்ன? கிராஸ் பாடியில கிராஸ் எலிமெண்ட்ஸ் என்னது? கிராஸ்னாக்க என்னது? பெரிய கூறுகள், பஞ்சபூதங்கள் 5 என்னெல்லாம்? பூமி, நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அடுத்தது ஞானத்தை பெறும் புலன்கள். நம்மளோட உடம்புலயே ஞானத்தை பெறறதுக்கு என்னெல்லாம் உறுப்பு இருக்கு? கண்கள், காதுகள், மூக்கு, நாக்கு, தோல். இதை வச்சு நம்ம வந்து ஞானத்தை பெறுவோம். சோ அது ஒரு 5. அப்புறம் புலன் பொருள்கள். புலன் என்னது? நம்ம வந்து அதான் அந்த ஹார்ஸோட நம்ம பார்த்தோமே, இதான் கண்ணு, காது, மூக்கு தான் ஞானத்தை. ஓகே, புலன் பொருள்கள் வந்து காணுதல். கண்ணால் என்ன பண்றோம்? காணுறது. அப்புறம் காதால கேட்கிறோம், மூக்கால நுகர்றோம், நாக்கால சுவைக்கிறோம், தோலால தொடுதல். இது எல்லாமே 5. சோ என்னெல்லாம் பார்த்தோம்? கிராஸ் பாடியோட பார்த்தோம், பஞ்சபூதங்கள் அது பார்த்தோம் 5. ஞானத்தை பெறும் புலன்கள் அந்த ஒரு 5. இது புலன் பொருள்கள். அப்புறம் கர்மத்தை செய்யும் புலன்கள் என்னெல்லாம் வச்சு, எந்த பாடி பார்ட்டை வச்சு நம்ம வந்து ஆக்ஷன் பண்றோம்? குரல், இது சத்தம், கால்கள் நடக்கிறோம், கைகள் ஆசனவாய், அப்புறம் பால் உறுப்பு. இது வந்து அந்த 5 இருக்கு. இதெல்லாம் வந்து கர்மத்தை செய்யும் புலன்கள். அப்புறம் நுட்பமான ரொம்ப சட்டில் திங்ஸ் என்னது? கண்ணுக்கு புலப்படாத, நோய் கண்ணுக்கு புலப்படாததுதான் நுட்பமான கூறுகள். என்னது? மனம், அகங்காரம், ஜட இயற்கையின் 3 முறைகள், நன்மை, பேரார்வம், அறியாமை, தட் இஸ் சத்துவம், ரஜஸ், தமஸ். இது போட்டிருக்கு. இது ஜஸ்ட் ஒரு ஸ்டெம்பெட் தான். புரிஞ்சுக்கிறவங்களுக்கு புரிஞ்சுக்கலாம், இல்லாட்ட திரும்பி நம்ம அட்டென்ட் பண்ணும்போது கொஞ்சம் புரியும். ரொம்ப எல்லாம் நல்லா புரிஞ்சுன்னு சொல்ல முடியாது, டு சம் எக்ஸ்டென்ட் புரிஞ்சுக்கிறது, அவ்வளவுதான். ஓகே, இப்போ நம்ம சாப்டர் டாபிக் சேஞ்ச். இது இவ்வளவுதான் அந்த டாபிக் கொடுத்திருந்தது. ஓகே, அப்புறம் இப்போ 13.8 இருந்து 13.12. சாந்தி மாதா படி. हरे कृष्ण माताजी। अमानित्वम, अदम्भित्वम, अहिंसा, शांतिर् अर्जवम, आचार्योपासनम, शौसम, धैर्यम, आत्म विनिग्रहः, इंद्रियादेषु वैराग्यम, अनहंकार एव च, जन्म मृत्यु जरा व्याधि दुःख दोषानुदर्शनम, असक्तिर् अनभिष्वङ्गः, पुत्रधारा गृहादिषु नित्यं समचित्तत्वम्, इष्टानिष्टोपत्तिषु मयि शान्य योगेन भक्तिर् अव्यभिचारिणी, विविक्त देश सेवित्वम् अरतिर्जन संसदि, अध्यात्म ज्ञान नित्यत्वं तत्त्व ज्ञानार्थ दर्शनम्, एतत् ज्ञानम् इति अन्य अज्ञानम यत् अतो अन्यथा. हरे कृष्ण।
ஹரே கிருஷ்ணா. சோ இது வந்து அமானித்துவம் அதம்பித்துவம் ரொம்ப ஃபேமஸ் இது ஸ்லோகா தான் இது. அப்ப என்னது அடக்கம், கர்வமின்மை, அஹிம்சை, பொறுமை, எளிமை, இதெல்லாம் தமிழ்ல இருக்கு, அதனால எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். அடக்கமா இருக்கிறது, கர்வம், ஒன்னுத்துக்கும் கர்வம் படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அந்த மாதிரி கர்வமின்மை, அஹிம்சை, பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகிறது, தூய்மை, தளராமை, சுய கட்டுப்பாடு, புலனுகர்ச்சி பொருள்களை துரத்தல், பொய் அகங்காரம் இல்லாதிருத்தல், அப்புறம் பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல்னா புரிஞ்சுக்கணும். பிறப்புன்னு இருந்தா ஒரு இறப்புன்னு இருக்கும், இன்பிட்வீன் என்னது ஒரு முதுமையும் வரும், நோயும் வரும். இந்த உலகத்துல வந்து இந்த பந்தப்பட்டுக்கதான் வேணும் அப்படின்னு. சோ இதை கவனிக்கிறது. குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல், விருப்பு வெறுப்புகளில் சமநிலை, முதுமை, நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல். ஹரே கிருஷ்ணா. அப்புறம் விருப்பு வெறுப்புகளில் சமநிலை, என் மீதான நித்தியமான களங்கமற்ற பக்தி, தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல், பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல், ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல், பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு, இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன். இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே ஆகும். இதை தவிர என்னெல்லாம் சப்ஜெக்ட் நம்ம வந்து பௌதிக உலகத்தை படிக்கிறோம், இதெல்லாம் ஒண்ணுமே இருக்காது. அப்ப அதெல்லாம் வேஸ்ட் தான். இதுதான் ஆக்சுவல் ஞானம் அப்படின்னு பகவானே சொல்றார். ஓகே, சோ ஆத்ம ஞானத்துல வந்து நம்ம அதுதான் தெரிஞ்சுக்கணும், பரம சத்தியத்தை புரிஞ்சுக்கணும், அதோட தத்துவ ஆய்வெல்லாம் பண்ணணும். அப்புறம் இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கிறேன். அப்ப இது எல்லாமே வந்து ஒரு வாட்டி கூடி நம்ம இது படிச்சுக்கலாம். அடக்கம், கர்வமின்மை, அஹிம்சை, பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், தூய்மை, தளராமை, சுய கட்டுப்பாடு, புலனுகர்ச்சி பொருள்களை துரத்தல், பொய் அகங்காரம் இல்லாதிருத்தல், பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல், குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல், விருப்பு வெறுப்புகளில் சமநிலை, என் மீதான பகவான் மீதான நித்தியமான களங்கமற்ற பக்தி, அனன்ய பக்தி, தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல், பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல், ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல், பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு, இவை அனைத்தையும் நான் ஞானமாக கருதுகிறேன். பாக்கி எல்லாம் வேற இருக்கிறதெல்லாம் இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே ஆகும். ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா, ஒன் ஆஃப் த இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா செக்ஷன். ஜன்ம, மிருத்யு, ஜரா, வியாதி, துக்க, தோஷான தர்சனம், பிறப்பு, இறப்பு, முதுமை மற்றும் நோய் ஆகியவை மனித வாழ்வின் உண்மையான பிரச்சனைகள். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா என்னது, அடுத்தது டெஃபினட்டா ஒரு பர்த்ன்னு இருந்ததுன்னா டெத் இருக்கும். எப்ப வேணா எந்த ஏஜ்ல வேணா வரும். அப்படி லாங் லைஃப் இருந்ததுன்னா டெஃபினெட்ல ஒரு முதுமையும் வரும். அப்புறம் என்னது, நோய். கண்டிப்பா ஒரு நோய் வராம ஒருத்தர் இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. அப்ப இந்த உலகத்தை இதெல்லாம் தான் மெயின் பிரச்சனையே, இதுதான் உண்மையான பிரச்சனைகள். இதுதான், இது நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். எஸ். அப்புறம் இது பாக்கியுள்ள ஸ்லோகாவோடும் போட்டிருக்கு. ஆச்சாரிய உபாசனம், ஒரு ஆன்மீக எஜமானரை ஏற்றுக்கொள்வது இது அவசியம். சௌச்சம், சௌச்சம்னா என்னது, தூய்மை. அப்படின்னா என்னது, வெளிப்புற தூய்மை, உட்புற தூய்மை. வெளிப்புற தூய்மைன்னா என்னது, ஒரு குளிக்கல், ஒரு இதை கிளீனா வச்சுக்கிறது, பாடி கிளீனா வச்சுக்கிறது. அப்புறம் கோஷம், உள்ளத்தை எப்படி தூய்மையா வச்சுக்கிறது. இப்ப பார்த்தோமே பேரட்டோட, இந்த கிளியோட பார்த்தோமே. அப்ப உள்ள வந்து தூய்மை எப்படின்னா, பகவான் நாமத்தை சொல்ல சொல்ல இந்த சோல் பிகம்ஸ் ஹாப்பி. அதுதான் தூய்மை, அதுதான் வந்து உள்ள தூய்மைப்படுத்தும். அப்புறம் ஸ்தைரியம், நல்ல வந்து ஸ்டெடினஸ், நிலைத்தன்மை. ஆன்மீக வாழ்க்கையில் முன்னேற தீர்மானிக்கப்பட்டது. 18 நாள் கோர்ஸ் வந்திருக்கும். டிசைடட் 18 days. இப்ப நான் நேற்று கூட பார்த்தேன், நிறைய பேர் ஒரு 12-13 பேர் ரெகுலரா வந்திருக்கீங்க. இட்ஸ் ரியல் ஹேட்ஸ் ஆஃப். இட்ஸ் நாட் ஈஸி. நிறைய பேருக்கு எல்லாம் சிலப்போ தடங்கள் வரும், போக முடியாது, வர முடியாது இருக்கும். இருந்தாலும் நீங்க எல்லாம் அதெல்லாம் தாண்டி வந்திருக்கீங்கன்னாக்கா ஷோஸ் தட் ஸ்டெடினஸ். கண்டிப்பா வருவேன், இது என்னதான் இருக்கு பார்க்கலாம் அப்படின்னு. இல்ல ஃபர்ஸ்ட் டைம் தானே, யூ வில் ஆல்சோ கெட் போர்டு. என்னதான் இருக்கு எப்ப பார்த்தாலும் ஆத்மா இது இருந்தாலும் படிக்கிறதுக்கு ஆர்வமோட வரீங்களே. சோ இதுதான் வந்து ஒரு நிலைத்தன்மை. ஆன்மீக வாழ்க்கை முன்னேற தீர்மானிக்கப்பட்டது. அப்புறம் சுய கட்டுப்பாடு, ஆத்ம வினிக்கிரக, சுய கட்டுப்பாடோட நம்ம ஆன்மீக முன்னேற்றத்துக்கு சாதகமற்ற எதையும் நிராகரிக்கவும், புலன்களை கட்டுப்படுத்தவும். இதுதான் பேசிக்க, புலன்களை கட்டுப்படுத்தணும். அண்ட் எதெல்லாம் நமக்கு வந்து தடங்களா இருக்கோ, ஆன்மீக முன்னேற்றத்துக்கு தடங்களா இருக்கோ, அதை விட்டு நம்ம வந்து இருந்துடணும். அப்புறம் உணர்வு பொருள்களின் மறுப்பு, இந்திரிய அர்த்தே வைராக்கியம், தேவையற்ற கோரிக்கைகளை பூர்த்தி செய்யக்கூடாது.
டிவோஷனல் சர்வீஸ்க்கு உடல் பொருத்தமாக இருக்க மட்டுமே திருப்தி. இப்போ டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுக்கு என்னெல்லாம் நமக்கு உடம்பை பேணி காக்கணுமோ அவ்வளவு பண்ணா போதும். உடம்புக்கு வேண்டி, என்னோட நாக்குக்கு வேண்டி, என் கண்ணுக்கு வேண்டி எல்லாம் நான் வந்து சாப்பிடுறேன், கண்ணுக்கு வேண்டி எனக்கு பிடிச்சது பாக்குறேன், அப்படியெல்லாம் இப்போ இல்லாம நம்ம வந்து உடம்ப என்னத்துக்கு வச்சிருக்கோம்? பகவானுக்கு சேவை பண்றதுக்கு தான் நம்ம மெயினா we are all there as a servitor of the Lord. நம்ம வந்து சேவை பண்றதுக்கு தான் இருக்கும். அதுக்கு இந்த உடலுக்கு என்னெல்லாம் வேணுமோ அது மாத்திரம் பண்ணிட்டா போதும். டிவோஷனல் சர்வீஸ் தான் பிரதானமா இருக்கும். அதை தவிர வேற என்னெல்லாம் தேவையற்ற கோரிக்கைகளை நிராகரிக்கிறேன், அது வந்து பூர்த்தி செய்யக்கூடாது, நிராகரிக்கணும். அப்புறம் அனஹங்கார, தவறான ஈகோ இல்லாதது. அகங்காரனா ஈகோ, அனஹங்காரம். நான் இந்த உடல் அல்லது மனம் என்பதை நிராகரித்து நான் கிருஷ்ணரின் வேலைக்காரன் என்பதை ஏற்றுக்கொள். அப்புறம் ஜென்ம மிருத்யு ஜரா வியாதி துக்க தோஷானு தர்ஷனம், தீய உணர்வுகள் இவற்றை பற்றி முறையான மூலத்திலிருந்து தவறாமல் கேளுங்கள். ஜட வாழ்வில் வெறுப்படையுங்கள். ஜட வாழ்க்கையில வெறுப்படையணும் அப்படின்னா அப்பதான் நமக்கு மனசுக்கு நிம்மதி கிடைக்கும். ஜட வாழ்வுல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சுன்னா அடுத்தது டிசப்பாயின்மெண்ட். ஏன்னா ஒரு இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி ஆயிடும், கூடுவோம். ஒரு சீரியலா இருக்கட்டும், எனிதிங். அப்படி இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆர்வம் ஆரம்பிக்கும் என்ன ஆகும்? கொஞ்சம் ஒரு ஏதாவது தடங்கள் வந்தா ஒரு டிஸ்டர்பன்ஸ், அதுல ஒரு கோபம், அப்புறம் ஒரு இது என்னது எல்லாம் படிப்படியா எல்லாம் ஆரம்பிக்கும். சோ அதனால அதுல வந்து ஜட வாழ்க்கையில ஜஸ்ட் லீவ், அது வந்து வெறுப்படையுங்கள். அப்புறம் பற்றின்மை, அசக்திர் அப்படின்னா வந்து கிருஷ்ணருக்காக அனைத்தையும் தியாகம் செய்ய தயாராகுங்கள். பாக்கி உள்ளதுக்கு ஒன்னுக்கும் பற்றின்மையோட இருக்கணும், பாக்கி எல்லாத்தையும் பற்று இல்லாம இருக்கணும். மனைவி, குழந்தைகள், குடும்பம் போன்றவற்றுடன் எந்த சிக்கலும் இல்லை. அனபிஸ்வங்க புத்திரதார கிரகாதிஷ். புத்திர தாரம், புத்திரன குழந்தைகள், தாரம் மனைவி, கிரகம்னா வீடு. சோ அனபிஸ்வங்க, அவங்களுக்கு அந்த அதுல இருந்தும் டிட்டாச்சா இருக்கணும். நீங்கள் அதை கிருஷ்ண உணர்வுடன் செய்ய முடிந்தால் அதை பயிற்சி செய்ய வேண்டும். ஆனால் கிருஷ்ண உணர்வுக்காக பாதகமாக இருந்தால் துறக்கவும். ஹரே கிருஷ்ணா அப்படின்னா என்ன புரிஞ்சுக்கலாம். அவாவா வீட்டுல வந்து சப்போஸ் ஒரு ஆமா இப்பவே என்ன பகவத்கீதா, நிறைய பேர் வீட்டுல இந்த மாதிரி எல்லாம் நடக்குது. இப்பவே என்ன பகவத்கீதா, மெதுவா படிச்சா போறாதா அப்படிம்பாங்க. அப்ப அந்த அவாவா அந்த நிலையில இருக்கட்டும். நீங்க படிக்க வேண்டாம், என்ன படிக்கிறத நிறுத்தவும் வேண்டாம். நான் வந்து உங்களுக்கு வந்து சிரமம் கொடுக்கலாம். அந்த மாதிரி சொல்லி we can do our devotional service. அந்த மாதிரி டிவோஷன் காட்டுறது நல்லதுதான் அப்படின்னு அது துறக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது துறக்கலாம். அப்புறம் சம எண்ணம், நித்தியம் சமசித்தத்துவம், இஷ்ட அனிஷ்ட உபபத்திஷ்டம். எனக்கு ரொம்ப இஷ்டம், உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது, இது ரொம்ப பிடிக்கும், அந்த இதுல இருந்து எல்லாம் சமத்துவம் வரணும், சம எண்ணம் வரணும். பொருள் ஆதாயம் அல்லது நஷ்டத்தில் மகிழ்ச்சி அடைவதில்லை. ஏதோ பொருள் ஆதாயம் கிடைச்சது ரொம்ப ஹாப்பி, நஷ்டம் இருந்ததுன்னா அதனால ரொம்ப சேட், அந்த மாதிரி இல்லாம துன்ப மகிழ்ச்சியும் அடைவதில்லை, துன்பமும் படுவதில்லை. உடையாத பக்தி தொண்டு செய்வதன் மூலம் எப்படி இது எப்படி முடியும், இது எப்படி சாத்தியமாகும்? அனன்ய பக்தியோட இப்போ நான் பக்தி பண்ணுவேன் ஃபார் எவர். God is great and I'm to do the service. நான் வந்து சர்வீஸ் என்னது மெயினா பகவத்கீதா வந்து இப்படி உட்கார்ந்து கேட்கிறோம், அது ஒரு சர்வீஸ் தான். நம்ம வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி நீங்களாம் இப்ப ஸ்லோகம் பண்றது அது ஒரு சர்வீஸ், ஜபம் பண்றது அனதர் சர்வீஸ், காத்தால மங்களாரத்தி பார்த்து அதெல்லாம் பாக்குறோம்னா அது ஒரு சர்வீஸ். எல்லாமே பகவானை நினைத்து இதெல்லாம் நம்ம வந்து அட்டென்ட் பண்றது எல்லாமே நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணலன்னு காதால கேட்டு கண்ணால பார்க்கும் போது கூட அது எல்லாமே டிவோஷனல் சர்வீஸ். கட்டுப்பாடற்ற பக்தி சேவை, அனன்ய பக்தி. ஒன்னுத்துக்கு ஒரு இப்படி இருந்தாதான் என்னால பக்தி பண்ண முடியும், இந்த டைம்ல இந்த டைம் தான் பக்தி, அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. சோ there is no limitation for பக்தி. பக்தியின் 9 செயல்முறைகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வது. நேத்தி பார்த்தோம் நினைக்கிறேன் இல்லையா, 9 பக்தி செயல்பாடு பார்த்தோமே. இல்ல இன்னைக்கு பார்க்க போறோமே தெரியல. ஸ்ரவணம், கீர்த்தனம், இது ஸ்மரணம், வந்தனம், தாசியம் இதெல்லாம் பார்த்தோம், பார்த்தோம்னு நினைக்கிறேன். நேத்தி பார்க்கலையோ ரொம்ப. எஸ், அடுத்தது ஞேயம் யத்தத் பிரவஷ்யாமி யஜ்ஞாத்வாமிருதம் அஷ்ணுதே அநாதிமத் பரம் பிரம்ம நசத்தன் நாசத் உச்யதே. தற்போது எதை அறிந்தால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகிறேன். ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்பட்டதும் பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது. அப்படின்னா என்னது, எதை பத்தி நம்ம வந்து கேட்டுட்டு நல்ல ஆனந்தத்தை சுவைக்கிறோம், எதை பத்தி, பகவானை பத்தி தான். சோ அந்த விதம் வந்து நான் உங்களுக்கு திரும்பி எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். அதுக்கு வந்து ஆரம்பமும் கிடையாது, முடிவும் கிடையாது, நடுப்பழுதும் கிடையாது. அது வந்து அப்புறம் எனக்கு கீழ்பட்டது பகவானோட அண்டர்ல தான் இருக்கும். அது எது, பிரம்மன், ஆத்மா, இதெல்லாம் வந்து பகவான் கண்ட்ரோல் இருக்கும்.
எல்லாம் பிரகிருதி எல்லாமே என்று அழைக்கப்படுவதுமாக இது ஜட உலகின் காரணம் மற்ற விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது. It lies beyond the cause and effect of this material world. பார்க்கலாம் அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா நம்ம தானே எக்ஸ்பிளைன் பண்ணணும். சர்வேந்திரிய குணாபாசம் சர்வேந்திரிய விவர்ஜிதம் அசக்தம் சர்வ பிருச்சைவ நிர்குணம் குணபோக்துச்ச. எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. இவர்கிட்டேருந்துதான் எல்லாமே வந்திருக்கு. சோ காஸ் அண்ட் எஃபெக்ட் பாத்தீங்கன்னாக்க இவர் தான் காரணம். எல்லாம் எது நடக்கிறதோ எல்லாமே நடக்கிறதோ எதெல்லாம் வந்திருக்கோ கிரியேஷன்ல இட் இஸ் ஆல் பிகாஸ் ஆஃப் பரமாத்மா. மூல காரணம் யாரு? பரமாத்மா. இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. அவரே எல்லா உயிர்வாழிகளையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். இப்ப நம்ம எப்படி ஒரு குழந்தை நமக்கு இருக்குனாக்கா அந்த குழந்தை பேர்ல அவ்வளவு பாசம் நமக்கிட்ட என்ன வந்திருக்கு. அப்போ அது பிளைண்டா விருதராஷ்டிர மாதிரி கண்மூடித்தனமா ஒரு ஆசை, கண்மூடித்தனமான ஒரு பாசம். அப்படி பார்த்தா பகவானுக்கு எல்லா பேர்லயும் இருக்கணுமே. அவர் தான் எல்லாரோட என்னது பிதா. இருந்தாலும் எப்படி அவரிடம் புலன்கள் கிடையாது. ஆசை இந்த மாதிரி ரொம்ப அவுட்வர்ட்லி என்னது சொல்வாருக்கு. he doesn't do any partiality. அதுக்கு வந்திருக்கு முன்னாடி. சோ அந்த மாதிரி கிடையாது. அவரே எல்லா உயிர்வாழிகளையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். இயற்கை குணம்லாம் அவருக்கு தாக்காது. நமக்குதான் இந்த சத்துவகுணம் ரஜோகுணம்லாம் இருக்கே தவிர அவர் அவளை கட்டுப்படுத்துறார். அந்த இது மாயா வந்து இவருடைய சக்தி தான். அதையும் இவர் கட்டுப்படுத்துறாரு தவிர இவர் அதுக்கு கீழே கட்டுப்படுபவர் அல்ல. அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களும் குணங்களுக்கும் அவரே எஜமானர். கொஞ்சம் புரிஞ்சா போல இருக்கும், கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்கும். பட் ஓவரால் என்னன்னாக்க இவர் தான் எல்லாமே கட்டுப்பாட்டாளர். இவர் தான் விதிமுறைகள்லாம் பண்ணியிருக்கார். ஆனா இவர் ஒரு விதிமுறைகளுக்கும் he will not be a part of it. அப்ப ஒரு இது பிராமணன் சத்திரியன் இதெல்லாம் இதை வச்சோமே அந்த இதை அவர் சொன்னாரே சாத்துர்வர்ணியம் மயா சிருஷ்டம் அப்படின்னு. அதுல இவர் அப்ப கஷத்திரியனா கட்டுனா இவர் சத்திரியன் இல்ல இதுவும் கிடையாது. அவர் அப்பாற்பட்டவர். அவர் இதெல்லாம் ஃபார்ம் பண்ணுவார். எல்லாம் இந்த மாதிரிதான் நமக்கு இருக்கிறதுக்கு உயிர்வாய்கள் மனுஷால இருந்து நல்ல எல்லாரும் அந்யோன்யமா இருக்கிறதுக்கு தான் பண்றே தவிர அவர் அதுல பந்தப்பட்டுக்க மாட்டார். அப்போ எல்லாத்தையும் அப்படிதான் அவர் கிரியேட் பண்ணுவார். பட் he will not be part of all that. எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமான். பகிர் அந்தஸ்ச பூதானாம் அச்சரம் சரம் ஏவச சூக்ஷ்மத்வாத் தத் அவிக்ஞேயம் தூரஸ்தம் சாந்திகே ச தத். பரம உண்மை எல்லா உயிர்வாய்களின் உள்ளும் புறமும் உள்ளார். பகவான் தான் எல்லாருடைய உள்ளும் இருக்கிறார், வெளியிலும் இருக்கார். அப்படின்னா என்னது? பரமாத்மா உள்ள இருக்கார், வெளியில எங்க கோலோக விருந்தாவனத்துல இருக்கார். எல்லாத்தையும் கிரியேட் பண்ணது அவர் தான். சூரியன் அவரோட கண்ணாம் எல்லாமே நம்ம பார்க்கும்போது எல்லா இடத்துலயும் அவர் நிறைந்திருக்கார். பரம உண்மை எல்லா உயிர்வாய்களின் உள்ளும் புறமும் உள்ளார். அசைவன மற்றும் அசையாதவற்றின் உள்ளார். அவர் சூக்ஷ்மமானவர் என்பதால் ஜடப்புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். புரிஞ்சா போல இருக்கும் பகவான, ஆனா புரியாத மாதிரி இருக்கும். அதான் நம்ம இப்போ எம்போடிட் பாடி எம்போடிட் சோலார்னால நமக்கு கிருஷ்ணரை உருவமா பார்த்தாதான் நமக்கு புரியறதே தவிர அது இல்லாம இருந்ததுன்னா கொஞ்சம் புரியறாப்புல இருக்க, கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்கும். ஒரு ஸ்லோகம் அந்த மாதிரிதான் கொஞ்சம் ட்ரிக்கியா இருக்கும். அவர் சூக்ஷ்மமானவர், கண்ணுக்கு புலப்படாதவர் என்பதால் ஜடப்புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். ஃபுல்லா புரிஞ்சுட்டேன்னெல்லாம் சொல்ல முடியாது. பகவான் புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார். மிக மிக தொலைவில் எங்க இருக்கார்? கோலோக விருந்தாவன் எங்க இருக்கு? அந்த ஃபுல் அண்டம் பார்த்தோமே நம்ம அந்த இது அதுக்கு மேல இருக்கார் அவர். அங்க நம்ம கோலோக விருந்தாவன் போனோம்னாக்கா இந்த உயிர் விட்டப்புறம் நம்ம அங்கதான் போகணும். ஆனா என்ன, நம்மளோட அருகிலே இருக்கார். இது பரமாத்மா நம்ம விஜயத்திலயும் இருக்கார். பரமாத்மா அந்த ரூபத்திலயும் இருக்கார், அங்க மேல கோலோக விருந்தாவனத்திலயும் இருக்கார். எஸ். ज्योतिषामपि तज्ज्योतिस्तमसः परमुच्यते ज्ञानं ज्ञेयं ज्ञानगम्यं कृति सर्वस्य विष्ठितम्. பிரகாசிக்கும் பொருள்கள் எல்லாவற்றிற்கும் மூலம் அவரே. அவர் ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். அவரே அறிவு அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ப பகவத்கீதை படிக்கிறோம். பகவத்கீதையில யாரை பத்தி படிக்கிறோம்? கிருஷ்ணரை பத்தி படிக்கிறோம். அவரு அது ஞானம். ஓகே, அவரே அறிவாகவும் இருக்கார். அறியப்படும் பொருள் யாரை பத்தி அவர் தான் எழுதியிருக்கார் எல்லாம். ஓகே, அவர் தான் கேரக்டர். அப்ப அது படிச்சு என்ன தெரிய வரும்? பகவானை பத்தி தான் தெரிய வரும். அறிவின் இலக்கு என்னது? பகவானை அடையிறது. சோ எல்லாமே சுத்தி வளைச்சு அது பகவான் இடத்துல தான் போகும். சோ அவர் ஒவ்வொருவருடைய
இதயத்திலும் வீற்றிருக்கிறார். சோ அது என்னது, பிரகாசிக்கும் எல்லா பொருள்களிலும் அவற்றில் மூலம் அவரே. எல்லாம் பிரகாசம் இருக்கிற எல்லாவற்றிலும் அவர் காரணம் தான் எல்லாம் பிரகாசமாகுது. அவர் ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். அவர் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் வீற்றிருக்கிறார். பவிதா மதாஜி, இதுல ஒரு ஈ போயிடுத்துன்னா அது ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது க்ஷேத்ரம் ததா ஞானம் ஞேயம் சோக்தம் சமாசதः மத்பக்த ஏதத் விஜ்ஞாய மத்பாவயோ பபத்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவ்வாறாக செயல்களின் களம், உடல், க்ஷேத்திரம், இந்த மாதிரி வெவ்வேறு பேரு தான். களம்ங்கிறது தமிழ், உடலும் தமிழ்ல தான் சொல்றோம். க்ஷேத்திரம் வந்து சான்ஸ்கிரிட்ல சொல்லியிருக்கேன். சோ செயல்கள்ல எங்க நடக்கிறது, இந்த மாதிரி உடல்ல தான் நடக்கிறது. அறிவு, ஞானம், அறியப்படும் பொருள், நேயம் ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன. அவர் சுருக்கமா சொல்லிட்டார். நமக்கு புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான், ஆனா திரும்பி திரும்பி படிக்கலாம். படிச்சா புரியும். இல்ல ஒரு மாதிரி தெரிஞ்சு போயிடுத்துனாக்கா புரிஞ்சுக்கலாம். ஆகவே சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன. எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும். சோ நமக்கு புரியலன்னா நம்ம இன்னும் பக்தர்கள் ஆலையும் அவ நல்ல பக்தர்களா ஆகி நல்லா பகவானுக்கு ஜபாம் எல்லாம் பண்ணி அவருக்கு சேவை புரிஞ்சு எல்லாம் பண்ணும்போது என்ன, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு புரிஞ்சு வரும். அப்புறம் பிரகிருதி புருஷம் செய்வ வித்யா நீதி உபாபி விகாராம்ச குணாம் செய்வ. தப்பா படிக்கிறேன்னா 13.20 Krishna Velpa 13.20 Prakriti Purusham Chaiva Vidyanadi Ubhavapi Vikaramsha Vikaramsha Guna Chaiva Vidhi Prakriti Sambhavan. Jada iyarkai material prakriti, material. This material it is made by God. It has been created by God. ஜட இயற்கையும் உயிர்வாயுகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உயிர்வாயுகளும் எப்படி, அது உயிர்வாயுகள்னா அந்த சோல் தான். இட் இஸ் ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை. அதே போல இயற்கை அப்படிதான். அது ஆரம்பம் கிடையாது, முடிவும் கிடையாது, எப்பவுமே இருக்கும். அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையை உற்பத்தி பொருள்களே. இங்கிலீஷ்ல படிச்சு பாக்குறேன். மெட்டீரியல் நேச்சர் அண்ட் த லிவிங் என்டிட்டி ஷுட் பி அண்டர்ஸ்டுட் டு பி பிகினிங்லெஸ். அது ஆரம்பம் கிடையாது. தேர் டிரான்ஸ்ஃபார்மேஷன்ஸ் அண்ட் த மோட்ஸ் ஆஃப் மேட்டர் ஆர் ப்ராடக்ட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர். இது எல்லாம் மாறுறது இல்லையா, நம்ம உடம்பு மாறுறா போல நம்ம ஒரு சோல் எடுத்துன்னு மாறுறோம். ஈவன் உடம்பு எடுத்துனா கூட ஒரு பால்ய குழந்தை பருவம், அப்புறம் ஒரு யௌவன பருவம், அப்புறம் ஒரு வயது, அந்த மாதிரி மாறிண்டே வருது இல்லையா. இது எல்லாமே இந்த டிரான்ஸ்ஃபார்மேஷன் அண்ட் த மோட்ஸ் ஆஃப் மேட்டர், இது எல்லாமே மேட்டர் இந்த குணங்கள் எல்லாமே ப்ராடக்ட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர். மெட்டீரியல் 3 மோட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர் இல்லையா, அந்த சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம், அதோட அக்கார்டிங்லி தான் இதெல்லாம் மாறுபட்டுட்டே இருக்கும். ஏன்னா அதை வச்சுதான் நம்ம ஒரு நல்லது செய்யறோமா, ஒரு ஆர்வத்தோட செய்யறோமா, இல்ல செயல் இல்லாம சோம்பேறியா இருக்கோமா, இதுதான் அதுதான் நிர்ணயிக்கப்படுறது. அதுதான் நிர்ணயம் பண்றது எது, இந்த மோட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர். சோ இது எல்லாமே டிரான்ஸ்ஃபார்மேஷன், நம்ம ஆறதும் சரி, நம்ம ஆக்ஷன் பண்றதும் சரி, எல்லாமே மோட்ஸ் ஆஃப் மெட்டீரியல், 3 குணங்கள் இருக்கேன், அதுதான் தீர்மானிக்கிறது. 13.21 कार्यकारणकर्तृत्वे हेतुः प्रकृतिरुच्यते पुरुषः सुखदुःखानां भोक्तृत्वे हेतुरुच्यते. எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கை காரணமாக கூறப்படுகிறது. இயற்கை இப்ப சொன்னோம் இல்லையா, இயற்கை தான் காரணம். ஏன்னா முக்குணங்கள் இருக்கு, அந்த முக்குணங்களாலதான் நான் நிறைய சாப்பிடணும் தோன்றது சாப்பிடுறேன், கோபம் வருதுன்னு தோன்றது, அப்ப நான் ரஜோகுணத்தை இருக்கேன், சத்துவகுணத்தை இருக்கேன்னு சொல்றோம். இருப்பினும் இவ்வுலகின் பல்வேறு இன்பத் துன்பங்களுக்கு உயிர் வாழியே காரணமாக கூறப்படுகிறது. ஏன்னா நமக்கு ஃப்ரீவில் கொடுத்துருக்கு, நமக்கு இதுல இருந்து தாண்டி போலாம். மெட்டீரியல் நேச்சர்லயும் நம்ம தாண்டி போலாம். பகவானை நினைத்து நிறைய ஜப்பாலாம் பண்ணிட்டு இருக்கும்போது, நிறைய டிவோஷனல் சர்வீஸ் பண்ணும்போது இந்த முக்குணங்களையும் தாண்டி போலாம், சுத்த சத்துவ நிலைக்கு போலாம். ஆனா நம்ம அது பண்ணாம இந்த முக்குணங்கள் நம்மளை தாக்குறதுன்னு சொல்லிட்டு இதுலயே நம்ம உழன்னு இருக்கும்போது என்னாகும், நம்ம அதே போல அதோட இஃபெக்ட் காணும் நமக்கு. இருப்பினும் இவ்வுலகில் பல்வேறு இன்பத் துன்பங்களுக்கு
உயிர் வாழியே காரணமாக கூறப்படுகிறது. ஏன்னா we are not making any effort to come out of it. நம்ம அதுலயே ஓகே சத்துவகுணம் இருக்கிறதா ஓகே, ரஜோகுணம் இருக்கிறதா ஓகே அப்படின்னு நம்ம பண்ணும்போது என்ன ஆகும், அப்ப அதோட இஃபெக்ட் நம்ம இப்ப இதுல இருந்து அடிச்சு குடிச்சு எல்லாம் நல்லா சாப்பிடும்போது அடுத்த ஜென்மத்துல ஒரு பன்னியா தான் போக போறோம் அந்த மாதிரி. சோ we can come out of it. எப்படி போகலாம், பகவானை நினைத்து இதெல்லாம் பண்ணும்போது இந்த எல்லா ரஜோகுணம் தமோ குணம் எல்லாம் விட்டு போயிடும் ஆட்டோமேட்டிக். என்ன நம்பர் 22. पुरुष प्रकृतिस्थो हि पुरुषः प्रकृतिस्थो हि भूते प्रकृतिजान् गुणान् कारणं गुणसङ्गोस्य सदसद्योनि जन्मसु. இவ்வாறாக ஜட இயற்கையில் உள்ள உயிர் வாழி இயற்கை முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு முக்குணங்களை நம்ம அனுபவித்தும் கொண்டு வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றான். இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கிறான். இந்த முக்குணங்களாலதான் நம்ம நன்மையா இருக்கட்டும் தீமையா இருக்கட்டும் நம்ம சந்திக்கிறோம். ஏன்னா முக்குணங்கள் நம்மளை இழுத்துட்டே இருக்கும். சத்துவகுணம் இருக்கட்டும் ரஜகுணம் தமகுணம் நம்மளை அதோட இஷ்டத்துக்கு இழுக்கும் போது என்ன, நம்ம ஒரு ஸ்ட்ராங் ஸ்டாண்ட் எடுக்காம இருந்தோம்னாக்கா அது இழுப்புக்கு நம்ம போயிட்டே இருந்தோம்னாக்கா அது பல்வேறு நன்மை தீமைகளை நம்ம சந்திக்க நேருது. அப்ப 3 குணத்தில் வழிபடும் உள்ளவர்கள் யாரு அப்படின்னு, குணத்தில் உள்ளவர்கள் வழிபடும் முறைகள். இப்ப சத்துவ குணத்தை வழிபடுவ யார் வழிபடுறாங்க, பகவானை வழிபடுறாங்க. ரஜோகுணத்துல இருக்கிறவங்க யார, மனிதர்களை வணங்குவார்கள். ஏன்னா அவதான் ஒரு பொலிட்டிஷியனா இருக்கட்டும், யாரும் ஃபேமஸ் பர்சனாலிட்டி அவங்களை எல்லாம் கும்பிடு போட்டு இருப்பான். ஏன்னா அவங்களால ஒரு காரியம் ஆகணும். அவனுக்கு முன்னாடி இப்படி எல்லாம் பண்ணா அவன் எனக்கு ஏதோ ஆதாயமா முன்னில ஒரு காலேஜ் அட்மிஷன் வாங்கி தருவோம், ஏதோ மெடிக்கல் ஃப்ரீயா மெடிக்கல் ஏதோ கிடைக்கும், சம் ஆதாயம் இருக்கும். ஏன்னா இவருக்கு பண்ண அதை பகவானுக்கு பண்ணி என்னை பிரயோஜனம், இந்த மாதிரி ஆளுக்கு பண்ணா எனக்கு மெடிக்கல் பில்லாம் மாஃப் பண்ணி கொடுத்துருவோம், எனக்கு இது என்னது படிப்புக்கு அட்மிஷன் கிடைக்கும், இந்த மாதிரி நினைச்சிட்டு சில பேர் ரஜோகுணத்துல இருக்கிறவங்க இந்த மாதிரி மனுஷாளுக்கெல்லாம் வணங்குவா. தமோ குணத்தில் உள்ளவர்கள் பூதங்களை வணங்குகிறார்கள். இந்த பிளாக் மேஜிக் எல்லாம் பண்றாங்க இல்லையா, அவங்க பூதங்கள் பேய் பிசாசு அதுல எல்லாம், ஏன்னா அது பயம் ஜாஸ்தி, அப்ப அவளையெல்லாம் கொஞ்சம் பிரீத்தி பண்றதுக்கெல்லாம் அவங்க அதுல முற்படுவாங்க. ஓகே, இந்த வந்துருச்சு. ஓகே, இப்ப இயற்கை 3 முறைகளையும் படிக்கிறது எப்படி படிக்கிறாங்க. சத்துவகுணத்தில் உள்ளவர்கள் உற்சாகத்துடன் படிக்கிறார்கள். ரஜோகுணத்தில் உள்ளவர்கள் உற்சாகம் குறைவுடன். எப்படி இருக்கான், ரஜஸ்ல இருக்கணும் கொஞ்சம் கொஞ்சம் என்னது ஒரு ஆறாம் ஒரு இது மாதிரி உட்கார்ந்து ஒரு ஆக்டிவா படிக்கிறது இல்ல, என்ன படிக்கணுமே படிக்கிறான் ஆனா படிக்கிறாங்க. தமோ குணத்தில் உள்ளவர்கள் உற்சாகமே இல்லாமல் படிக்கிறார்கள். சோ சத்தம் ரஜஸ்தமஸ் இது படிக்கிறதுல போட்டிருக்கு. அடுத்தது பார்க்கலாம். இயற்கை 3 முறைகளில் பரீட்சை வழங்குதல் எப்படி பண்றா, சத்துவ குணத்தை இருக்கிறவங்க நல்லா அதுல உற்சாகமா அவங்க எக்ஸாம் கரெக்டா எழுதுவாங்க, தேர்வு எழுதுகிறார்கள். ரஜோகுணத்தில் உள்ளவர்கள் விட்டடித்து நேர்மை இல்லாத முறையில் தேர்வு எழுதுகிறார்கள். தமோ குணத்தில் இருக்கிறவர்களுக்கு ஒண்ணுமே நமக்கு தூக்கம் தான் பெருசு, எக்ஸாம் இருந்தாலும் பரவாயில்ல, சின்ன பசங்களோட தான் போட்டிருக்கு. உள்ளவர்கள் உற்சாகமே இல்லாமல் தேர்வு எழுதுகிறார்கள். இயற்கை 3 முறைகளில் சாப்பிடுவது எப்படி, சத்துவகுணத்தில் உள்ளவர்கள் பகவானுடைய பிரசாதத்தை உண்கிறார்கள். அது ரொம்ப சிம்பிளா இருக்கும். கீழே உட்காந்துட்டு ப்ராப்பர் பிளேட் இருக்காது, ரொம்ப சிம்பிள் ஃபுட்டா இருக்கும், சாத்விக் ஃபுட்டா இருக்கும். அதை நல்லா அனுபவிச்சுட்டு பிரசாதம் எடுத்துட்டு சாப்பிடுவாங்க. ரஜோகுணத்துல இருக்கிறவங்க கண்ணால சாப்பிட்டு மூக்கால சாப்பிட்டு அப்புறம் வாயில சாப்பிடுவாங்க. அவ்வளோ அப்பீலிங்கா இருக்கணும், உங்களுக்கு கண்ணாலையும் பாக்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லா அப்பீலிங்கா, அது பார்த்தாலே அந்த உறப்பு தெரியணும் இந்த மாதிரி. சோ ரஜோகுணத்தில் உள்ளவர்கள் சாரமான உணவை உண்கிறார்கள். தமோ குணத்துல இருக்கிறவங்க எல்லாம் சாப்பிடுவாங்க, சாப்பிடக்கூடாத உணவை கூட அவங்க சாப்பிடுவாங்க. எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும், வாயில போட்டு அதெல்லாம் டேஸ்ட் பண்ணா அது எப்படிதான் இருக்கும், ஊறுறது பறக்கிறது எல்லாமே தான் சாப்பிடுவாங்க. அப்ப அவங்க இதுல தமோ குணத்துல இருக்கிறாங்க. 13.23 उपद्रष्टानुमन्ता च कर्ता भोक्ता महेश्वरः प्रमाद्वेति चाप्युक्तो देहे अस्मिन् पुरुषः परः. இருப்பினும் இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கின்றார், அவர் தெய்வீக அனுபவிப்பாளர், அவரே இறைவன். இந்த உடல்ல யாரு, சோல் இருக்கவே இருக்கு, பட் பரமாத்மாவும் இருக்கார், மற்றவரும் இருக்கின்றார், அவர் தெய்வீக அனுபவிப்பாளர், அவரே இறைவன், பரம உரிமையாளர், மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குவரும் பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரே. இதுக்கு முன்னாடி வந்திருக்கு, பட் திரும்பி இந்த ஸ்லோக்கால கொடுத்துருக்கு. அவர் யாரு, அனுமதி வழங்குகிறார். அவரோட அனுமதி இல்லாம இந்த சோலுக்கு ஒண்ணும் பண்ண முடியாது. அவர் அனுமதி கொடுக்கிறார், அவருக்கு பரமாத்மா என்ற பேரு அறியப்படுகிறோம். 13.24
ய ஏவம் வேதி புருஷம் பிரகிருதிம் ச குணைः சஹ சர்வதா வர்த்தமானோ அபி ந ச பூயோ அபி ஜாயதே. ஜட இயற்கை உயிர்வாழி ஜட இயற்கை உயிர்வாழி குணங்களுடனான இவற்றின் உறவு ஆகியவற்றை பற்றிய இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகின்றான். என்னது ஜட இயற்கைனா என்னது? உயிர்வாழி எப்படியெல்லாம் இருக்கார், அப்புறம் இந்த குணங்கள், இந்த முக்குணங்கள் பார்த்தோமே, அது இவற்றின் உறவு ஆகியவற்றை பற்றிய இந்த தத்துவ ஞானத்தை யார் புரிந்து கொள்றானோ அவனுக்கு நிச்சயமா முக்தி கிடைக்கும். அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்க போவதில்லை. தியானேன ஆத்மனி பஷ்யந்தி. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. தியானேன ஆத்மானி பஷ்யந்தி கேசிதாத்மானதாத்மனா அனங்கே சாங்கியேன யோகேன கர்மயோகேன சாபரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தினாலும் சிலர் ஞானத்தினாலும் ஞானத்தை வளர்ப்பதாலும் வேறு சிலர் பலனை எதிர்பாராது செயல்படுவதாலும் காண்கின்றனர். பரமாத்மா எப்படி எல்லாம் உணரலாம்? தியானத்தினால பண்ணலாம். இல்ல சிலர் தியானத்தினால, சில பேர் ஞானம் நிறைய ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிச்சு இந்த பரமாத்மா உணர்றாங்க. அண்ட் சில பேர் நல்ல காரியம், வேறு சிலர் பலனை எதிர்பாராது நல்ல காரியங்கள் எல்லாம் பண்றாங்க. அக்கர்மா நிலையில எல்லாம் பண்ணும்போது பகவானை உணர்றாங்க, இந்த பரமாத்மாவை உணர்றாங்க. அந்யே த்வம் ஏவ அஜானந்தஹ ஸ்ரத்தவான் ஏப்ய உபாசதே தே அபி சாதி திரவ்ய தே அபி சாதி த்ரந்த்யேவ மிருத்யும் ஸ்ருதி பரயாயணாக. வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும், நமக்கு பெரிய அனுபவம் எல்லாம் கிடையாது, ஆழ்ந்த அனுபவம் எல்லாம் இல்ல ஆன்மீக ஞானத்துல, அந்த மாதிரி இருந்த போதிலும் பிறரிடமிருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்பதன் மூலம் அடிப்படையில் அவரை வழிபட தொடங்குகின்றனர். இந்த மாதிரி கிளாஸஸ் இப்ப நம்ம எல்லாம் 18 days கிளாஸ் வந்து நமக்கு எல்லாம் ரொம்ப எல்லாம் நாலேஜ் கிடையாது, ஏதோ அங்கங்கே பிட்ஸ் அண்ட் பாசல்ல ஸ்டோரி கேட்டிருக்கோம், அதான். ஆனா அப்ப ஆன்மீக கரெக்டான அந்த ஒரு இது பிளாட்ஃபார்ம்ல 18 days கோர்ஸ் என்ன, அந்த கோர்ஸ் கிளாஸ் இது எல்லாம் இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம இதுக்கப்புறம் level 2 இருக்கு. ஸோ 18 days கோர்ஸ்க்கு அப்புறம் level 2ல என்னதான் சொல்லி கொடுக்குறாங்க, அது ட்வைஸ் வீக் தான். ஸோ அதுவும் நீங்க ஜாயின் பண்ணலாம். ஒரு வாட்டி 18 days ஆயிடுச்சுன்னா அதுவும் பண்ணலாம். ஆனா ஃபுல் கண்டினியூஸா 18 days எல்லாம் கிடையாது, அது வாரத்துக்கு 2 நாள் தான். சோ அந்த மாதிரி அட்டென்ட் பண்ணலாம். சோ இது இந்த மாதிரி ஞானத்தை வளர்த்துக்கலாம். ஞானத்தை வளர்த்துறது அவரை எப்படி கேட்பதன் கடவுளை பற்றி கேட்டதன் அடிப்படையில் அவரை வழிபட தொடங்கிக்கலாம். அப்ப முள்ள அவங்க இதெல்லாம் கேட்டு ஓஹோ அப்படியா இப்படியான்னு கேட்டு தெரிஞ்சு வழிபட ஆரம்பிக்கிறார். அதிகாரிகள் கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தால் அவர்களுக்கு பிறப்பு இறப்பின் வழியினை கடந்து செல்கின்றனர். அவனுடைய என்ன இயல்பு, சத்துவகுணத்து அந்த இயல்புல அவங்க இதெல்லாம் கேட்டு இருக்கும்போது என்னது திரும்பி அது பிறப்பு இறப்புங்க ஒரு சுழற்சியில இருந்து விடுபட்டு போறான். ஏன்னா ஞானத்தை பெறாங்க, ஞானத்தை பெற்று they will improve. சோ அந்த மாதிரி அந்த சுழற்சியில இருந்து அவங்க கடந்து செல்கின்றனர். கிருஷ்ணா. யாவத் சஞ்சாயதி கிஞ்சித் சத்வம் சதா சத்வம் ஸ்தாவர ஜங்கமம் க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ஞ சம்யோகாத் தத் வித்தி பரதர்ஷவ. பாரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவையெல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவையே ஆகும். எதெல்லாம் நம்ம அசைவன என்னது, எனிதிங் மூவிங் அண்ட் நான் மூவிங், இந்த மவுண்டன்ஸ் இதெல்லாம் பாக்குறோம் இல்லையா, எனிதிங் எதெல்லாம் நம்ம அந்த மாதிரி பாக்குறோமோ அதெல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவையே ஆகும். களம்னா என்னது, பாடி. இந்த பிரகிருத்திலையும் அது ஒரு இடத்துல என்னது எல்லாமே நடக்கிறது இதுலதானே, பிரகிருத்தில எல்லாம் நடக்கிறது. அந்த மாதிரி அந்த களத்தை அறிபவன், இது தெரிஞ்சுக்கிறவர் யாரு, ஆத்மா. இத அதோட யூனியன் தான். களத்தை அறிபவனும் களமும் ரெண்டுத்தையும் இணைந்த கலவையே ஆகும். பாரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவையெல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிபவனும் இணைந்த. அதேதான் திரும்பி போட்டிருக்கு. திரும்பி ரிப்பீட் ஆயிருக்கு. ஓகே, இதேதான் புரிஞ்சுக்கணும். என்னது, ஓ சீஃப் ஆஃப் பரதர்ஸ், நோ தட் வாட் எவர் யூ சீ. நான் இங்கிலீஷ் படிச்சுடும்.
whatever you see in existence, என்னெல்லாம் நீ வந்து இந்த உலகத்தை காண்றியோ, both the moving and the non-moving is only combination of the field of activities and the knower of the field. எல்லா ஆக்டிவிட்டி நடக்கிற இதெல்லாம் பாக்குறோம், அண்ட் இத வந்து புரிஞ்சுக்கிறது, இந்த ஃபீல்ட பத்தி, இந்த களத்தை பத்தி புரிஞ்சுக்கிறோம்னு ஆகும். இவ ரெண்டு பேரும் கலவை தான். இட்ஸ் வெரி ட்ரை சப்ஜெக்ட் தான். ஓகே. சமம் சர்வேஷு பூதேஷு திஷ்டந்தம் பரமேஸ்வரம் வினஷ்யஸ்வ அவினஷ்யந்தம் எப்பஷ்யதி ச பஷ்யதி. எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும், யாருக்கு வந்து எல்லா உயிர் வாயுகள்லயும் ஒரு சோல் இருக்குன்னு தெரியும் எல்லாருக்கும். ஏன்னா சோல் இருக்கிறதுனால தான் ஒரு லிவிங் பீயிங்னு தெரியாது. ஆனா பரமாத்மா இருக்கான்ங்கிறது யாருக்கு அந்த இது புரியறதோ, எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும், அழியக்கூடிய உடலினுள் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவடைவதில்லை, அதுவும் தெரிஞ்சுக்கணும். ஆத்மாவுக்கும் அழிவு கிடையாது, பரமாத்மாவுக்கும் அழிவு கிடையாது என்பதை புரிந்து கொள்பவனுமே உண்மையில் காண்பவன் ஆவான். இது வந்து நல்லா புரிஞ்சுக்கிறவனுக்கு தான் ஆக்சுவலி he knows the truth. என்னது, ஆன்மா இருக்கு, அது கழிவில்லை. அதே போல பரமாத்மாவும் இருக்கு, ஒரு உடல்லையும் அந்த பரமாத்மாவுக்கும் அழிவில்லை. இது யார் புரிஞ்சுக்கிறானோ அவன் தான் ஆக்சுவலி he sees what as it is. என்ன இருக்கோ அதை கரெக்டா புரிஞ்சுக்கிறானோ. எஸ். 13.29. சமம் பஷ்யன் ஹி சர்வத்ர சமவஸ்திதம் ஈஸ்வரம் ஹினஸ்யாத்மனாத்மானம் ததோ யாதி பராம் கதிம். பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர் வாயுகளிலும் சமமாக வீற்றிருப்பதை காண்பவன் தனது மனதால் தன்னை இழிவுபடுத்தி கொள்வதில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு ஏகாதசி ஃபாஸ்டிங் கரெக்டா என்ன ஸ்கிரிப்சர்ல கொடுத்துருக்கோம் அப்சர்வ் பண்ண. அது இல்லாம நான் திங்கக்கிழமை ஃபாஸ்டிங், செவ்வாய்க்கிழமை ஃபாஸ்டிங், அப்புறம் வேற ஏதோ ஒரு ஸ்டார் நட்சத்திரம் எல்லாம் வந்து அதுக்கு ஒரு ஃபாஸ்டிங், வேல் குத்திக்கிறது, என்னது இந்த நெருப்பு மேல மிதிச்சு போறது, இதெல்லாம் எந்த ஸ்கிரிப்சர்ல இது இருக்கு தெரியாது. யாரும் சொன்னா எவ்வளவு சொன்னா எல்லாம் பண்ணும்போது தண்ணியே துன்புறுத்திக்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனுக்குள்ள ஒரு ஆத்மா இருக்கு, அவனுக்குள்ள ஒரு பரமாத்மாவே நீ துன்புறுத்துற. இது வந்து புரிஞ்சுக்கணும். நீ அவன் என்ன நினைக்கிறான், என் உடம்பு எல்லாம் தாங்கும், நான் எல்லாம் பண்ணி காட்டுறேன், அதெல்லாம் பண்ணினோன்னு ஒரு பெருமை, அதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் இருக்கக்கூடாது. பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர் வாயுகளிலும் சமமாக வீற்றிருப்பதை காண்பவன் தனது மனதால் தன்னை இழிவுபடுத்தி கொள்வதில்லை. அவன் வந்து தன்னையே வந்து டார்ச்சர் பண்ணிக்க மாட்டான். ஒரு விரதம்னாக்கா அந்த விரதம் எப்படி அனுஷ்டிக்கணுமோ அதை ஒழுங்கா அனுஷ்டிக்கணும். அதை தவிர இன்னும் கொஞ்சம் டீப்பா இன்னும் என்னால முடியும், நான் தண்ணி குடிக்காம எல்லாம் இருப்பேன், முடிஞ்சதுன்னா பண்ணலாம். நல்ல வேன காலம் அந்த சம்மர் இதுல தண்ணி குடிக்காம இருக்காது, யாருக்கு காட்டுறதுக்கு அதெல்லாம் இல்லையா? பண்றவங்க பண்றாங்க அந்த மாதிரி. பட் இது வந்து தற்பெருமைக்காக எல்லாம் பண்றதெல்லாம் தண்ணியே இழிவுபடுத்தி கொள்றது, தண்ணியை கஷ்டப்படுத்தி கொள்றது எல்லாம் பகவான் சொல்லவே இல்லை. சோ அந்த மாதிரி, ஆனா ஆத்மா இருக்கு பரமாத்மா இருக்குன்னு நினைக்கிறோம், அந்த மாதிரி பண்ண மாட்டார். உள்ள பரமாத்மா நான் ஹார்ம் பண்றேன்னு சொல்லிட்டு நல்லதனமா அவன் பிஹேவ் பண்ணணும். இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை அணுகுகின்றான். தன்னையே ஹார்ம் பண்ணாக்கி இருக்கிறவன் வந்து கண்டிப்பா அவனுக்கு வந்து தெய்வீக இலக்கை அவன் வந்து அணுகுவான். கிருஷ்ணா 13.30. பிரகிருத்தியை இவச்ச கர்மாணி கிரியமாணானி சர்வசஹ யப்பஷ்யதி ததாத்மானம் அகர்த்தாரம் ச பஷ்யதி. எவன் ஒருவன் ஜடை இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றன என்பதையும் ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கின்றானோ அவனே உண்மையில் காண்கின்றான். He sees the truth. இது யாரு? எவனுடன் ஜடை இயற்கையினால் இந்த முக்குணங்களாலதான் ஒரு ஆக்டிவிட்டியே நடக்கிறது. அதுவே the soul is very active தான். இந்த ஆக்டிவ் ஆக்ஷன் எப்படி பண்ணும்? இந்த முக்குணங்களால தாக்கப்பட்டதான். அதனாலதான் வந்து இந்த பாடியை வச்சு பண்றான். இது சோல் பண்றது. இது வந்து நல்லா புரிஞ்சுக்கிறவன் தான் ஆக்சுவலி என்ன நடக்கிறதுன்னு புரிஞ்சுக்கிறான். எஸ். ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கின்றானோ அவனே உண்மையில் காண்கின்றான். 13.33. யதா சர்வகதம் சௌக்ஷ்மியாத் ஆகாசம் நோபலிப்யதே சர்வத்ர அவஸ்திதோ தேஹே ததாத்மா நோபலிப்யதே. எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடன் கலக்காமல் இருக்கின்றது. அதுபோல பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை. ஃபாரெவர் எங்கும் நிறைந்திருந்தாலும் இது தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் பார்த்தா எல்லாத்தையும் பரவி இருக்கு. தூரக்கேன்னு பார்த்தா அது வந்து இன்னும் கிரவுண்ட் இந்த ஓஷனை டச் பண்ணி இருக்கும். ஆனா அது டச் பண்ணதில்ல, ரொம்ப டிஃபரன்ஸ் இருக்கு. அது போலதான் பிரம்மனின் பார்வையில் எப்படி நிலை பெற்றுள்ள அந்த ஆத்மா வந்து எப்பவும் பகவான் நினைத்து இருக்கிற ஆத்மா எப்படி உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை. இட் இஸ் நாட் கெட்டிங் அஃபெக்டட் பை த பாடி.
வந்து இப்பவும் வந்து டிரான்சென்டென்டல் அந்த இதுல பகவானோட இதுல இருக்கும். சோ எப்பவும் பகவானை நினைத்து இருக்கணும்னு அர்த்தம். அது நம்ம தான் பண்ணணும், பக்தி பண்ணணும். அப்புறம் யதா பிரகாஷயத் ஏக கிருத்ஸ்னம் லோகம் இமம் ரவிஹி க்ஷேத்ரம் க்ஷேத்ரி ததா கிருத்ஸ்னம் பிரகாஷயதி பாரத. பரதனின் மைந்தனே, ஒரே ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பிரகாசமாக்குவதை போல உடலில் உள்ள இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்துகின்றான். இப்ப காலையில ஒரு காலை மார்னிங் ஆயாச்சுன்னா எப்படி தெரியாது, சூரிய வெளிச்சம் வந்து எல்லாம் பிரைட் ஆயிடுது, எல்லாம் லைட்ஸ் ஆஃப் எல்லாம். அந்த மாதிரிதான் வந்து ஞானம் இந்த பிரகாசமாக்குவதை போல உடலில் உள்ள இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் சொந்த வந்து என்னது நாலேஜ்னால அது உடல் முழுவதையும் அந்த ஆத்மா இருக்குங்கிறது எப்படி தெரியறது, உடல் வந்து அதை ஆக்டிவா வச்சுக்கிறது. அந்த உள்ள ஆத்மா இருக்கிறது, அந்த மோமெண்ட் ஆத்மா இஸ் அவுட், வெளியில ஆத்மா வந்துருச்சுன்னா உடலால ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த ஆத்மாக்கு அவ்வளவு பவர் இருக்கு. அப்போ உடலில் உள்ள இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் கான்சியஸ்னஸ் அதான் உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்துகின்றன. क्षेत्र क्षेत्रज्ञयोरेवम् अन्तरं ज्ञानचक्षुषा भूत प्रकृति मोक्षं च ये विदुर्यान्ति ते परम्. உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெற்றவனாக முக்தி பெறுவதற்கான வழிமுறையையும் புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கினை அடைகிறார்கள். என்னது உடலுக்கும் உடலின் உரிமையாளருக்கும் இடையிலான இந்த வேறுபாடு. உடல்ங்கிறது என்னது க்ஷேத்திரம், அண்ட் உடலின் உரிமையாளர் யாரு, இந்த உடலோட உரிமையாளர் ஜீவாத்மா. ரெண்டு பேருக்குள்ள சம்பந்தம், யூனியன், இந்த என்னது சம்பந்தம், அவளுக்குள்ள இடையிலான ஒரு என்ன சம்பந்தம், இந்த சம்பந்தம் என்ன வேறுபாடு, how they are so different and how they are என்ன ரெண்டு பேரும் இணைந்து எப்படி வேலை செய்யறாங்க. ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையையும் புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கினை அடைகிறார்கள். இதுக்கு மேல எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண தெரியாது. சோ இன்னைக்கு வந்து ஹாப்பி ஏகாதசி, கிரெயின்ஸ்ல இருந்து டுடே இஸ் ஏகாதசி, ஃபாஸ்டிங் ஃப்ரம் கிரெயின்ஸ். அண்ட் வந்து தானம் இன்னைக்கு ஆக்சுவலி எல்லா ஏகாதசியும் பெஸ்ட் ஃபார் நம்ம வந்து தானம். இப்ப இன்னும் ஒரு சாப்டர்ல நம்ம பார்க்கலாம் தானம் எப்பெல்லாம் பண்ணலாம், யாருக்கு பண்ணலாம், எங்கே பண்ணலாம். அப்படி பண்ணாத நம்ம இங்கெல்லாம் பண்றோம், அது தப்பான இடம் போச்சுன்னா அதுக்கு நமக்கு எல்லாம் பாவம் கிடைக்கும், அதுவும் போட்டிருக்கு. சோ அதை பார்க்கலாம். இதுல வந்து ரொம்ப கம்மியா உள்ளது அமௌண்ட் எல்லாம் கூடிக்கு மத்திய சுதாமா சேவா ஒன்லி 501 rupees per month. ரொம்ப இது வந்து பெரிய அமௌண்ட்ல இங்க போடவே இல்லை. அதெல்லாம் பெரிய இது என்னது அந்த லாஸ்ட்ல என்ன போட்டிருக்கு, மெம்பர்ஷிப், லைஃப் மெம்பர்ஷிப் வந்து 35,000 or 33,000 என்ன வருது. பட் அது பாக்கி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சின்னதா இருக்கும், சிலதெல்லாம் இன்னும் பெருசா இருக்கும், பெரிய அமௌண்ட் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் கொடுக்க முடியலன்னாலும் ஏதோ மாசம் நம்மளோட சம்பளத்துல ஒரு 500 ரூபாய் எடுத்து வைக்க முடியுமா, அப்ப அது மாதிரி கொடுக்கலாம். ஏன்னா இப்ப டெம்பிள் கட்டுறாங்க, அது சாஃப்ட் ஓப்பனிங் இருக்கு, அது வேற சொன்ன நினைச்சேன். ஏப்ரல் 22nd 23rd சாஃப்ட் ஓப்பனிங்னாக்க ஒரு கொஞ்சம் எல்லாம் தயார் பண்ணியாச்சு. ஐ திங்க் ரத யாத்திரையும் இருக்கும், டிடிஸ் அங்க வச்சுருவாங்கன்னு நினைக்கிறேன். சோ நம்ம எல்லாம் கும்பாபிஷேகம் எல்லாம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி என்ன சம் தே ஹேவ் அ ப்ரோக்ராம். சோ எல்லாரையும் வரவேற்றிருக்கா, நீங்கள் எல்லாரும் கூடி வரலாம். 22nd April தான். சோ அதுக்குள்ள நம்மளுடைய அடுத்த மாசம் இதுவும் 18 days முடிஞ்சு போயிடும். இன்கேஸ் இப்ப எனிபடி நீங்க எல்லாம் திரும்பி 18 daysல புரியல, இன்னும் நல்லா புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஆசைப்பட்டனாக்க 4 கிளாஸ் போயிட்டு இருக்கு. காத்தால 6 மணி, மத்தியானம் 3 மணி, இதே போல 7 மணி. டீச்சர்ஸ் மாறிண்டே இருப்பா. இப்ப நான் வந்து ஐம் ஜஸ்ட் ஸ்டாப் கேப் அரேஞ்ச்மெண்ட் தான். இப்ப லீவ்ல போயிருக்கிற டீச்சர்ஸ் எல்லாம் வந்துருவாங்க இந்த மாசம். இப்ப 7 மணி அண்ட் ராத்திரி 9 மணி எது சௌரியமோ திரும்பி நீங்க அட்டென்ட் பண்ணு. திரும்பி பண்ணதான் இதெல்லாம் புரியும். இட் இஸ் applicable to me also. நாங்க எல்லாரும் நிறைய பேர் இப்போ பழைய டிவோட்டிஸ் அட்டென்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அப்பதான் நமக்கு புரியும், நம்ம வந்து அதுலயே டச்ல இருக்கும்போது நல்லா புரியும். சோ அந்த மாதிரி நீங்க அந்த கிளாஸ் எல்லாம் முடிஞ்சப்பறம் தான் இது வரும். அந்த சாஃப்ட் ஓப்பனிங் அந்த டேட் கொடுத்துருக்கா 22nd 23rd. சோ அந்த மாதிரி யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கும் மங்களூர் கோயிலுக்கு நீங்க எல்லாம் வரலாம். அண்ட் இந்த மாதிரி நல்ல ஒகேஷன்ல யூ கேன் give some donation. உங்களால எது முடியாது, no force. again donation is never a force. yeah, donation என்ன ஃபீஸா அதெல்லாம் கிடையாது. டொனேஷன் இஸ் நமக்கு எவ்வளவு முடியுமோ கொடுக்க. சோ ஏதோ ஒன்று போட்டிருக்கோம், உங்களுக்கு அந்த சைட்ல போனாலும் தெரிஞ்சு. ஓகே, அர்ஜுனன் 6 கேள்விகள் கேட்டார். ஏத்தத் வேதித்து இச்சாமி, எனக்கு வந்து அது கேட்கணும், எனக்கு புரிஞ்சுக்கணும் அப்படின்னு. க்ஷேத்ரா மற்றும் க்ஷேத்ரஜ்ஞா, ஞானத்தின் விளக்கம். அறிவை பெறுவதற்கான செயல்முறை எப்படி வந்து அறிவை வளர்த்துக்கணும் அப்படின்னு. நேயம், இது தப்பு. நேயம் அறிவின் பொருள், பிரகிருதி புருஷா மற்றும் அவங்களோட சம்பந்தம் எப்படி அவங்க வந்து யுனைட்டடா இருக்காங்கன்னு அறிவின் பார்வை. இதுதான் இன்னைக்கு பார்த்தோம்.
தொண்டை போயிடுது இன்னைக்கு. Continuous class here. Stop share. Yeah, stop.